கிருஷ்ண பிரபு நான் இது போட்டிருக்கேன். காப்பி பண்ணி எடுத்தாச்சு மேடம். ஓகே, தேங்க்யூ பிரபு, தேங்க்யூ. ஸோ இந்த வீடியோ லிங்க்ஸ் எல்லாமே இந்த குரூப்ல இருக்கிறது நீங்க சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்பயாவது ரெஃபர் பண்ணிக்கணும்னாக்கா நீங்க எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இட் வில் பி தேர். ஸோ வி won't remove it actually. Srinidhi Mataji, Hare Krishna. After a long time I am seeing you in this class. Hare Krishna Mataji. ரொம்ப பிஸி ஆயிட்டீங்களோ? ஆமா மாதாஜி, கொஞ்சம் கிளாஸ் இருந்தது. No problem. No problem. Thank you Mataji for all your service actually. Thank you. ஸ்ரத்தாவன் ஃபார்ம் இன்னைக்கு மறுபடியும் போட்டிருக்கேன். அட்வான்ஸ் கிளாஸ் இன்னைக்கு ரெண்டுமே போட்டுருங்க ஸ்ரீநிதி மாதாஜி. ஸோ நம்ம அட்வான்ஸ் கிளாஸும் போட்டுடுங்க, அதுக்கப்புறம் வந்து ஸ்ரத்தாவன் ஃபார்ம் தான் போட்டுடுங்க. ஸோ தட் யார் யார் வந்து பண்றாங்களோ, ஸ்ரத்தாவன் வந்து சண்டே இருக்கு இந்த, அதனால வந்து சண்டே இது பண்றோம் நம்ம. ஸோ அப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அட்வான்ஸ் கிளாஸ் அவங்க குரூப்ல ஜாயின் பண்ண பிறகு நம்ம போடுவோம். லாஸ்ட் டே வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த சாட்டர்டே அட்வான்ஸ் கிளாஸ் புக்கிங்க்கு. ஸ்ரத்தாவன் ஃபார்முக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா சண்டே 10 மணி வரைக்கும் டைம் இருக்கு. ஸ்டில் தே கேன் டேக் இட் ஆக்சுவலி. அந்த சர்டிபிகேட் வாங்கிக்கலாம். ஓகே ஓகே மாதாஜி. ஓகே, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது விஸ்வாசத்தினுடைய பிரிவுகள். அதாவது பாத்தீங்கன்னா ஸ்ரத்தம் என்பது நம்பிக்கை. அந்த நம்பிக்கையினுடைய பிரிவுகள் எல்லாம் என்ன அப்படிங்கறத பத்தி தான் நம்ம இன்னைக்கு படிக்க போறோம். ஸ்ரத்தாத்ரய விபாக யோகம் ஆக்சுவலி இன்னைக்கு நம்ம படிக்க போறது. ஸோ நம்ம ஸ்ரீ ராதா கோவிந்தா டிடிஸ்க்கு நம்மளுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுட்டு இந்த செஷனுக்கு போறதுக்கு முன்னாடி இன்வொகேஷன் ப்ரேயர்ஸ் பண்ணிட்டு போலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சாக்ஷுர் உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபிஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபா கதா மாஹ்யம் ததா ஸ்வபதண்டிகம். ஹே கிருஷ்ணா கருண சிந்து தீனபந்து ஜகத்பதே கோபேஷா கோபிகா காந்தா ராதா காந்தா நமோஸ்துதே. தப்த காஞ்சன கௌரங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி ரிஷபானுசுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. வாஞ்ச கல்பதாருப்யஷ கிருப சிந்துப்ய ஏவச்ச பதித்னாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீ வாசதி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. எல்லாருக்கும் வணக்கம், வந்தனங்கள். ஸோ நாம் இன்னைக்கு நேத்து பார்த்தது வந்து தெய்வ அசுர சம்பந்த விபாக யோகம் அப்படின்னு. தெய்வீகமான குணங்கள் எல்லாம் என்ன, அசுர குணங்கள் எல்லாம் என்ன, ஸோ அதனுடைய அதாவது பலதரப்பட்ட கேரக்டரிஸ்டிக்ஸ் வந்து இந்த ஸ்லோகங்கள் எல்லாமே அதனுடைய விளைவுகள், அந்த சுபாவங்களுடைய விளைவுகள் என்ன இருக்கும். ஸோ அதாவது அசுர குணம் இருப்பவர்கள் எங்கே செல்வார்கள், இது எல்லாத்தையுமே வந்து நம்ம நேத்து பார்த்தோம் நம்ம. ஸோ நம்ம கீழே தான் தள்ளப்படுகின்றோம் இஃப் யூ ஆர் ஹேவிங் அசுர குணா அப்படிங்கறது வந்து பார்த்தோம். நம்ம தெய்வீக குணங்கள் பார்த்தீங்கன்னாக்கா மேல் உலகங்களுக்கு எடுத்து செல்பவை அப்படிங்கிறதையும் நம்ம நேத்து பார்த்தோம். ஸோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா 17வது சாப்டர். அர்ஜுனர் சொல்றாரு, அசுரர்கள் தங்களுக்குன்னு ஏதாவது அவங்க வேத சாஸ்திரங்கள் பிரகாரம் அவர்கள் எந்த ஒரு கைங்கரியமும் செய்ய மாட்டார்கள். அவர்கள் தன்னிச்சையாக அதுவே ஒரு கைங்கரியம் நினைச்சிட்டு அவங்களே வழிவகுத்துக்குவாங்க. தே வில் டிஸ்கிரைப் த ப்ரொசீஜர். அதாவது தெய்வ வழிபாடு என்பது பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு அவங்களே ப்ரொசீஜர்ஸை வந்து டிஃபைன் பண்ணிக்குவாங்க. அந்த மாதிரி இருக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுடைய வர்ஷிப் வந்து பாத்தீங்கன்னாக்கா எங்கே செல்லும், அது அவங்கள வந்து எங்கே இட்டு செல்லும் அப்படிங்கறது வந்து கேட்கிறாரு. பகவான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த 3 குணங்களுடைய நம்பிக்கையும் வழிபாட்டு முறையையும் பற்றி சொல்ல போகின்றாரு. அதுக்கப்புறம் உணவு வகைகள், இந்த 3 குணங்கள்ல வந்து இருக்கக்கூடிய உணவு வகைகளை பற்றி பேச போறோம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா 3 குணங்களில் பாத்தீங்கன்னாக்கா தியாகங்கள், அதாவது பாத்தீங்கன்னா யஜ்ஞங்கள் வந்து எப்படி இருக்கும், தியாகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா அது. அதுக்கப்புறம் 3 விதமான தவங்கள் என்ன அப்படிங்கறது வந்து படிக்க போறோம். சோ இந்த தவங்கள் 3 குணங்கள் எப்படிப்பட்டது அப்படிங்கிறதையும் வந்து படிக்க போறோம். அதாவது 3 விதமான தவங்கள் பாத்தீங்கன்னாக்கா உடல் தவம், வாக்குத்தவம், மனத்தவம். இந்த 3 தவங்களை பற்றி நாம டீட்டெயிலா படிக்க போறோம். ஆஸ்டாரிட்டினாக்கா தவங்கள் ஆக்சுவலி. ஸோ ஆஸ்டாரிட்டி இன் 3 மோட்ஸ்னாக்கா இந்த 3 குணங்கள்ல இந்த தவங்கள்ல எப்படி நம்ம டிஃபைன் பண்ண போறோம்ன்றது. அதுக்கப்புறம் சேரிட்டி, தானங்கள் இந்த 3
அந்த குணங்கள்ல இருக்கும் பொழுது அவங்க எப்படிப்பட்ட தானங்களாக அது கருதப்படுகின்றது அப்படிங்கிறதையும் படிக்க போறோம். ஓம் தத் சத் அப்படின்னா அது நம்ம செய்யக்கூடிய அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஓம் தத் சத் அப்படின்னு சொல்லி கொடுத்தா அது பகவானுக்கு போய் சேர்கின்றது அப்படிங்கிறதையும் வந்து நாம படிக்க போகின்றோம். இதுதான் வந்து சம்மரி 17வது சாப்டர். எஸ் மாதாஜி வாசிங்க. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமஹ. ஓகே. श्रद्धात्रय विभाग योगम् अर्जुन उवाच ये शास्त्र विधिमुत्सृज्य यजन्ते श्रद्धयान्विताः तेषां निष्ठा तु का कृष्ण सत्त्वमाहो रजस्तमः. அதுதான் அசுர குணமுடையவர்கள் பாத்தீங்கன்னாக்கா சாஸ்திர விதிமுறைகளை பின்பற்ற மாட்டார்கள். அதுதான் அதை பத்தி தான் வந்து அர்ஜுனர் இங்க கேட்கின்றார். சாஸ்திரங்களின் விதிகளை பின்பற்றாமல் தங்களது கற்பனைக்கேற்ற வழிபடுபவர்களின் நிலை என்ன? அவர்கள் இருப்பது சத்வகுணத்திலா ரஜோகுணத்திலா இல்ல தமகுணத்திலா? சத்வம் ஆஹோ ரஜஸ்தமக தேசாம் நிஷ்டாதுகா கிருஷ்ணக அது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறார். அவங்களுடைய நம்பிக்கை எதன் மேல்? யஜந்தே ஸ்ரத்தான் விதக அவங்களுடைய நம்பிக்கை பாத்தீங்கன்னாக்கா எதன் மேல் இருக்கும்? அவங்களுடைய கற்பனைகளுக்கு ஏற்றவாறு அவர்கள் செய்யக்கூடிய இந்த செயல்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா சத்வகுணத்திலயா ரஜோகுணத்திலயா இல்ல தமோ குணத்திலயா அப்படிங்கிற கொஸ்டினை வந்து வைக்கிறார். எஸ் 7 भगवानुवाच त्रिविधा भवति श्रद्धा देहिनां स्वभावजा सात्विकी राजसी चैव तामसी चेति तां शृणु. எஸ் இப்ப பகவான் சொல்றாரு, ஒரு உடல் பெற்ற ஆன்மா, நாம் எல்லாருமே வந்து உடல் பெற்ற ஆன்மாக்கள் தான், எம்பாடிட் சோல் அப்படின்ட்டு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. சோ நம்மளுடைய சுபாவத்திற்கேற்ப இந்த சுபாவம் எங்கிருந்து வருகின்றது? நம்மளுடைய முன் ஜென்ம கர்மங்களும் பிளஸ் அதனுடைய உணர்வுகள். நம்ம முன்னாடி ஜென்மத்துல வந்து எந்த உடலை தரித்து நாம செய்த கர்மங்கள், அந்த உணர்ச்சிகள் எல்லாம் என்னென்ன பெண்டிங் இருந்ததோ அது அனைத்திற்கேற்றாற் போலதான் நம்மளுடைய இந்த ஜென்மத்தினுடைய சுபாவம் வந்து இருக்கும். அவனது நம்பிக்கை, அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய குறிப்பிட்ட ஒரு நம்பிக்கை பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தருக்கும் ஒரு நம்பிக்கை இருக்கும் இல்லையா, அதை வச்சுதான் நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா சத்வம் ரஜஸ் அண்ட் தமஸ் என்று 3 வகையாக பிரிக்கப்படுகின்றது. அவற்றை பற்றி நீ கேட்பாயாக அப்படின்னு வந்து பகவான் இங்க சொல்லியிருக்கார். எஸ் 3rd one வாசிச்சிருங்க மாதாஜி. சத்வானுரூபா சர்வஸ்ய ஸ்ரத்தா பவதி பாரத ஸ்ரத்தாமயோயம் புருஷோய யச்ருத்தஹ ச ஏவ சஹ. சோ அத பல்வேறு இயற்கை குணங்களுக்கு கீழான இருப்பிற்கு ஏற்ப, இருப்புன்னாக்க பேலன்ஸ், அதாவது நம்மளுடைய பேலன்ஸ் என்ன, பேங்க் பேலன்ஸ் மாதிரி நம்மளுடைய கர்ம பேலன்ஸ் வந்து என்ன, அது கேற்றார் போல பாத்தீங்கன்னாக்க ஒருவன் குறிப்பிட்ட நம்பிக்கையை விருத்தி செய்கின்றான். ஏதோ ஒரு பற்றுதல் வந்து தானாக வருகின்றது. நாம் இப்ப வந்து ஒருத்தருக்கு வந்து ஃபோர்ஸ் பண்ணி எதையுமே நம்ம செய்ய முடியாது இல்லைங்களா. அவங்களுக்குன்னே ஒரு தன்னிச்சையா வரக்கூடிய ஒரு நம்பிக்கை பாத்தீங்கன்னாக்கா அவங்களுடைய சுபாவம், அவங்களுடைய இருப்பிற்கேற்றவாறு, ஸோ அவங்களுடைய அக்கௌண்ட் பேலன்ஸுக்கு ஏற்றவாறு அவங்களுடைய சுபாவம் அமைகின்றது. அதற்கேற்றாற் போல அவர்களுடைய நடத்தையும் இருக்கும், நம்பிக்கையும் இருக்கும். அதற்கேற்றாற் போல அவர்களுடைய பக்தியினுடைய பிரபாவம் எதிர்மேல வைப்பாங்கன்றது இருக்கும் ஆக்சுவலி. சோ உயிர்வாழி அவனுடைய குணங்களுக்கேற்பவே ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கையை உடையவனாக கூறப்படுகின்றான். சோ அவங்களுடைய குணங்களுக்கு ஏற்றவாறு தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த கர்மங்களுக்கு ஏற்றவாறு தான் ஒரு பர்டிகுலர் குணம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்க மேல் நோக்கி இருப்பார்கள். ஃபார் எக்ஸாம்பிள், போன ஜென்மத்துல புண்ணிய கர்மங்கள் எல்லாம் நிறைய பண்ணியிருந்தாங்கன்னாக்கா அவங்க சத்துவ குணத்துல மேலோங்கி இருப்பார்கள். போன இதுல பாத்தீங்கன்னாக்கா கர்மா காண்டா மோட்ல செஞ்சவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா இந்த ஜென்மத்திலையும் பாத்தீங்கன்னாக்கா அதே அந்த ரஜோகுணத்துல இருக்கக்கூடியவங்களோட தான் பிறப்பார்கள். அதுக்கப்புறம் போன ஜென்மத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா அறியாமை என்னும் அதுல இருந்தவங்க வந்து இந்த ஜென்மத்துல அனிமல் கிங்டம்ல பிறந்திருப்பார்கள். சோ இதெல்லாமே நம்ம ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கோம். சோ அதே மாதிரிதான் ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கை பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இந்த உயிர்வாழி அந்த குணங்களுக்கு ஏற்றவாறு தான் அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னாக்கா 3 யோகங்கள் பேஸ்ட் நம்ம படிக்க போறது. ஒன்னு சத்வகுணம், இன்னொன்னு ரஜோகுணம். தமஸ் குணம் இருப்பவர்கள் வந்து இந்த பிறவி வரும்பொழுது, போன பிறவியில தமஸ் இருந்தா இந்த பிறவி கண்டிப்பாக அவன் வந்து விலங்கு இனத்துலதான் பிறந்திருப்பான். அதனால அந்த தமசுக்கு நம்ம இங்க எதுவுமே கிடையாது ஆக்சுவலி. சோ இந்த சத்வகுணத்துல இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா 2 விதமான நிலைகள். நம்ம வந்து ஒண்ணு வந்து ஞானத்தின் அடிப்படை மட்டுமே, அதாவது தியானம், அதுக்கப்புறம் வந்து இந்த தியானங்கள் மெடிடேஷன்ல வந்து முன்னேறி போறது, அதுக்கப்புறம் ஞானத்தை விருதி செஞ்சுக்கிறது, இந்த இதுல போறவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த ஹையஸ்ட் நிலை வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்க வந்து
ஞான சத்வகுணத்துல வந்து மேல் நோக்கி இருப்பார்கள், ஞானத்தை விருதி செய்து கொள்வார்கள், முக்திக்கான மார்க்கத்தை வந்து அடைவார்கள். அவங்களுடைய நிலை இறுதியில வந்து பிரம்மன் அப்படிங்கிற அந்த ஹையஸ்ட் லெவல் அதுல போயிட்டு நிற்பாங்க. 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு பாத்தீங்கன்னாக்கா அவங்க வந்து பாத்தீங்கன்னா பிரம்ம நிலையில போய் நிற்பார்கள். கடைசியில இவங்க வந்து பிரம்ம ஜோதியில போய் கலப்பார்கள். இங்க ஆனா பாத்தீங்கன்னாக்கா இது வந்து பக்தி யோகம். ஒரு பக்தன் வந்து பாத்தீங்கன்னாக்கா சுத்த சத்வம், அவனுடைய மினிமம் கேட்டகரியே பாத்தீங்கன்னாக்கா சுத்த சத்வம், அதாவது பியோர் சுத்த, அதாவது சத்வமா இருந்தாலும் நம்ம வந்து கட்டுண்ட ஆத்மா தான். ஆனா அதையும் மீறி வந்து அதுல இருந்து வெளியே வந்தவங்க தான் சுத்த சத்வம். அவங்களுக்கு தெரிஞ்சது ஒன்னே ஒண்ணு பக்தி, அதுவும் பிரேம பக்தி, பகவான் மீது பிரேம பக்தி வச்சிருப்பாங்க, அவ்வளவுதான். வேற எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. பகவான் கிட்ட அவங்க எதுவுமே கேட்கவும் மாட்டாங்க. என்னுடைய கடமை உன் பணி செய்து கிடப்பதே அப்படிங்கிற அந்த கோட்பாடோடு இருப்பவர்கள் தான் அப்படிப்பட்ட பக்தர்கள். சோ அவங்க இறுதியில பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணா அவருடைய அந்த வைகுண்டத்துக்கு செல்வதற்கான மார்க்கம் கிடைக்கின்றது. இது இங்க பாத்தீங்கன்னாக்கா கர்மகாண்டா மோட், இது காமி அப்படின்னு கொடுத்திருக்காங்க. சோ ரஜோ குணத்துல இருப்பாங்க. அவங்க மீண்டும் வந்து அந்த ரஜோ குணத்துல மேல் நோக்கி இருக்கக்கூடிய அந்த குடும்பத்திலே வந்து பிறவி எடுப்பார்கள். அவங்களுடைய இது, அதாவது அவர்கள் செய்த நற்காரியங்களுக்கு ஏற்றவாறு சில காலம் சொர்க்கலோகத்துல இருந்துட்டு மீண்டும் வந்து இந்த உலகத்துல பிறவி எடுப்பார்கள். அவர்கள் பாத்தீங்கன்னாக்கா கர்மம், அதாவது ஆக்ஷன்ஸ் தான் பண்ணுவாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு பற்றுதல், சோ காமமாக தன்னுடைய செயல்கள் அனைத்துமே அவர்கள் செய்யக்கூடிய தான தர்மங்களோட தனக்கு பலனடிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் அவங்க வந்து செய்வாங்க. சாரி. சோ அதனுடைய இறுதி என்னன்னாக்கா அவங்க சொர்க்கலோகத்துக்கு போவாங்க. மீண்டும் அங்கே அந்த புண்ணிய காலம் இருக்கிறவர்ல இருந்துட்டு மீண்டும் இந்த உலகத்திற்கு திரும்பி வருவாங்க. சோ இந்த 3 தான் நம்ம வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று. எஸ். यजन्ते सात्विक देवान्य अक्षरक्षांसि राजसाः प्रेतान् भूत गणांश्चान्ये यजन्ते तामसे जनाः. எஸ். சத்வகுணத்தில் இருக்கும் மனிதர்கள் பாத்தீங்கன்னாக்கா தேவர்களை வழிபடுகின்றார்கள். அதே மாதிரி ரஜோகுணத்தில் இருக்கிறவங்க பாத்தீங்கன்னாக்கா அசுரர்களை வழிபடுகின்றார்கள். அதாவது ஆக்ரோஷமா இருக்கக்கூடிய அந்த அந்த இதை வந்து வழிபடுகிறார்கள். தமோ குணத்துல இருப்பவர்களோ பேய்களையும் பூதங்கணங்களையும் வணங்கி, இவங்க பாத்தீங்கன்னா தமோ குணத்துல இருப்பவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பிளாக் மேஜிக் பண்ற அந்த இதுலதான் அவங்க எல்லாம் இருப்பாங்க. சோ அவங்கதான் இந்த பேய்கள் பூதகணங்கள் இதெல்லாமே வந்து வழிபடுறது. ஆக்சுவலி ஸ்பிரிட்ஸ் எல்லாம் வச்சுட்டு ஒருத்தர் மேல ஏவி விடுறது, இந்த ஏவல் விடுறது, இந்த கதை எல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இதுலதான் வருது, தமோ குணத்துலதான் வருது. ரஜோ குணத்தில் பாத்தீங்கன்னாக்கா அசுரர்களை வழிபடுகின்றார்கள். சோ அது வந்து அசுரர்கள் மீன்ஸ் அசுர குணம் உடையவர்களை வழிபடுவார்கள். நார்மலா ஒரு ஹியூமன் பீயிங்கே வந்து அவன் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாம்பிள் ஒரு ஹிட்லரா இருந்து ஹிட்லரையே கூட வணங்கினவங்க எல்லாம் இருக்காங்க ஆக்சுவலி. ஸோ ஐ திங்க் லேட்டஸ்டா நான் அட்வான்ஸ் கிளாஸ்ல படிக்கும் பொழுது ஐ திங்க் வாசிக்கும் பொழுது அந்த கல்கட்டால பாத்தீங்கன்னாக்கா ஹிட்லரையே வந்து வழிபட்ட மக்கள் கூட இருக்காங்கன்னு சொல்றாங்க. ஸோ அதனால ஒரு நார்மலான இந்த உயிர் வாழியே வந்து கடவுளுக்கு ஈக்குவலா நினைக்க வச்சுட்டு அவர் பாத்தீங்கன்னாக்கா பக்தி பிரபாவமே எதுவுமே இருக்காது. ஆனா சில கோட்பாடுகளால் பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்களே வந்து ஃபார் எக்ஸாம்பிள் பிலாசபிக்கல் ஏத்திஸ்ட் அந்த தன்மையில இருக்கிறவங்களே வந்து கடவுளாக நினைச்சு வழிபடுறவங்களும் உண்டு. அதுதான் வந்து அசுரர்களை வழிபடுகின்றனர் அப்படிங்கிறதுக்கான பொருள். சத்துவகுணத்தில் இருப்பவர்கள் பாத்தீங்கன்னாக்கா தேவர்களையும் வழிபடுகிறார்கள். தேவர்களுக்கெல்லாம் தேவராக இருக்கக்கூடிய அவரையும் வழிபடுவார்கள், இவரையும் இவங்க எல்லாத்தையுமே வழிபடுவாங்க. எஸ். 7.5 and 6 ரெண்டு வாசிச்சிருங்க மாதாஜி. அசாஸ்திர விஹிதம் கோரம் தப்யந்தே யே தபோ ஜனாஹ தம்பா அஹங்கார சம்யுக்தாஹ காமராகபலான்விதாஹ கர்ஷயந்தः ஷரீரஸ்தம் பூதகிராமமசேதசः மாம் சைவாந்தः ஷரீரஸ்தம் தான் வித்தயாசுர நிச்சயான். எஸ். அதாவது காமம் மற்றும் பற்றுதலின் பலவந்தத்தால், ஸோ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இது கர்மகாண்டா. ஸோ நம்ம காமம் என்பது நம்மளுடைய பேராசையினுடைய இன்னொரு இது. ஸோ காமம் என்பது நிறைய விதங்களை நம்ம எடுத்துக்கலாம். ஒண்ணு உடல் சுகம், இன்னொன்னு நமக்கு இருக்கக்கூடிய பற்றுதல், அதாவது அளவிட முடியாத பற்றுதல், அதாவது எந்த ஒரு பொருள் மேலேயும் பற்றுதல், இது அடைஞ்சே தீரணுன்ற வெறி. ஸோ அந்த மாதிரி ஒரு நினைவு, அந்த ஒரு செயல்கள், எக்ஸிகியூஷன் ஆஃப் சர்டன் டாஸ்க் பாத்தீங்கன்னாக்கா ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம துரோணாச்சாரியார் கூட எடுத்துக்கோங்களேன். அவரு
தர்மம் பற்றி அறிந்தவர் தான். ஆனா தன்னுடைய பிள்ளை மீது இருந்த அந்த அளப்பரியாத மோகம் தான். பாசத்துக்கும் மோகத்துக்கும் வந்து நிறைய வித்தியாசம் உண்டு. பாசம் எப்போதுமே அஃபெக்ஷன் எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா லவ் அண்ட் அஃபெக்ஷன் வந்து ஒருத்தர் தன்னுடைய பிள்ளையா இருந்தாலும் தவறு இழைத்தால் அது தவறு, இந்த வழியிலிருந்து போகக்கூடாது அப்படின்ற அந்த கண்டிக்கக்கூடிய தன்மை இருக்கும். அவர்களுக்கு நல்வழியும் எடுத்து கொடுப்பார்கள். ஆனால் அதே வந்து மோகம் என்பது என்னன்னாக்கா கண்மூடித்தனமான தன் பிள்ளை தவறு இழைத்தால் கூட அவங்களுக்கு நல்மார்க்கத்தை அவர்கள் வந்து கண்டிப்பாக சொல்ல மாட்டாங்க. அவங்க தவறு இழுத்தா கூட அவங்க மேல அவங்கள வந்து சேஃப்கார்ட் பண்றதுக்கு மட்டும்தான் பார்ப்பாங்க எப்பவுமே. சோ அந்த மாதிரி ஒரு தன்மை. சோ அஸ்வத்தாமன் வந்து பாத்தீங்கன்னாக்கா துரியோதனோட இருக்கக்கூடிய அந்த இது வந்து நன்மை இல்லை, நல்லது கிடையாது என்று துரோணாச்சாரியாருக்கு தெரியும். தெரிந்தாலும் அந்த நட்பை வந்து அவர் வந்து வளர விட்டு விட்டார். சோ தன் பிள்ளை அவன் வந்து கடைசியில வந்து துரியோதனன் வந்து அஸ்வத்தாமனை வச்சே வந்து பிளாக்மெயில் பண்ணி தான் கடைசி வரைக்கும் துரோணாச்சாரியாரு அந்த அவங்க பக்கம் நின்று போரிட வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டார். சோ இது நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ காமம் என்பது வேறு, அதாவது மோகம் காமம் என்பது பாத்தீங்கன்னாக்கா கண்மூடித்தனமான செயல்கள். அதுல பாத்தீங்கன்னாக்கா தர்மம் இருக்கிறா இல்லையா என்றது மேன்மை, அதாவது முதன்மை ப்ரையாரிட்டி கிடையாது, அது செகண்டரி தான். ஆனா தனக்கு எது வேணும் தனக்கு எது தேவை அப்படிங்கிறது தான் மெயின் கோட்பாடா வச்சிருப்பாங்க அவங்க வந்து. ஆனா அதே வந்து பாத்தீங்கன்னாக்கா அன்பு என்பது மிகவும் வந்து கண்டிப்போடு இருக்கக்கூடியதுதான். சோ தன் பிள்ளை தவறு இழைத்தாலும் இது தவறு அப்படின்னு சொல்லி நல்வழிப்படுத்துவதுதான் அன்பு. சோ அது நம்ம தெரிஞ்சுக்கணும். தெர் இஸ் அ டிஃபரன்ஸ். நாமெல்லாம் இந்த காலத்துல வந்து நிறையவே வந்து பாத்தீங்கன்னாக்கா கண்டிக்கிறத விட நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா சின்ன வயசுல எல்லாமே நம்ம விட்டு கொடுத்துடுறோம். நாமளும் வந்து பிஸியா இருக்கோம், நிறைய வேலை செய்யறோம். ஸோ போத் ஒர்க்கிங் பேரண்ட்ஸ் இந்த சேலஞ்ச் கண்டிப்பா ஃபேஸ் பண்ணுவாங்க ஆக்சுவலி. ஸோ வென் போத் ஆர் ஒர்க்கிங் ஆப்வியஸ்லி குழந்தைகளை வந்து சின்ன வயசுல வந்து அந்த டைம்ல தான் நம்ம வந்து வி ஹாவ் டு கிவ் லாட் ஆஃப் டைம் டு த கிட்ஸ். ஆனா அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா அவனுக்கு மொபைல் கொடுத்தாதான் அவன் சாப்பிடுவான் இப்படின்னு நிறைய பேரண்ட்ஸே இருப்பாங்க. குழந்தைங்கள்ல வந்து 5 years வரைக்கும் நம்ம மொபைல் கொடுக்கவே கூடாது ஆக்சுவலி. ஏன்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஆர்கன்ஸ் வளர்ச்சி எல்லாமே அந்த 5 yearsக்குள்ள நம்ம வந்து நல்லபடியா வளரணும்னாக்கா வி ஷுட் நாட் எக்ஸ்போஸ் தெம் டு த ரேடியேஷன்ஸ். ஆனா நாம எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா இப்ப பிறந்த குழந்தையே வந்து பாத்தீங்கன்னாக்கா மொபைலு டிவி இது இல்லாம எதுவுமே நடக்கிறது இல்லை. we are all நம்ம வேலையை நம்ம முடிச்சுக்கிறதுக்கு we are also having very tired. ஏன்னா நமக்கும் கடினமான உழைப்பு, இதையும் பார்க்கணும் அதனும் பார்க்கணுன்ற ரெண்டுமே வந்து பேலன்ஸ் பண்ணக்கூடிய கண்டிஷன்ல இருக்கிறது இல்ல. சோ அதனால சின்ன வயசுல இருந்து நம்ம அதை கொடுத்து வளர்த்தன அப்ப அது தவறாக தெரிவதில்லை. இப்ப பெரியவங்க ஆன பிறகு நீ மொபைல் யூஸ் பண்ணாத அப்படின்னு நம்ம கண்டிக்கும் பொழுது அது வந்து மிகவும் வந்து நம்ம மேல பிள்ளைகளுக்கு வந்து கோபம் வர்றதுக்கு சான்சஸ் எல்லாம் வருது. அதனாலதான் இந்த ரூட் காஸ் ஃபார் கிட்ஸ் அதாவது குழந்தை தவறான வழிக்கு போகிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளே அறியாம நாமளே வந்து கொடுக்கக்கூடிய சில சலுகைகள் தான். அதை நம்ம என்னைக்குமே தெரிஞ்சுக்கணும். சோ அந்த பற்றுதலும் பலவந்தத்தால் சாஸ்திரங்களில் பரிந்துரைக்கப்படாத கடுமையான தவங்களை, அதாவது இதெல்லாமே இங்க பிக்சர்ஸ் பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி தவங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா எந்த சாஸ்திரத்திலுமே வந்து பரிந்துரைக்கப்படவில்லை. சில அஷ்டாங்க யோக பயிற்சிகள் மூலியமா பாத்தீங்கன்னாக்கா சில பேர் இந்த மாதிரி எல்லாம் உடலை கூட உள்ள புதைச்சிண்டு இந்த மாதிரி தவங்கள் எல்லாம் வந்து தேவையே கிடையாது ஆக்சுவலி. சோ அகங்காரத்துடனும் என்னால கூட இது முடியும் அப்படின்னு காட்டுறோம் இல்லைங்களா த வே, அது அப்படிப்பட்ட ஒரு போலி அகங்காரத்துடன் செய்யக்கூடிய அந்த தவங்கள் பாத்தீங்கன்னாக்கா இந்த ஜட மூலக்கூறுகளை துன்புறுத்துவதோடு மட்டுமின்றி உண்மையிலே இவங்களுக்கு வந்து பிசிக்கலி அங்க வந்து அவங்களுக்கு கஷ்டமா தான் இருக்கும். அது தே ஆர் இம்சை வந்து தன்னைத்தானே இம்சிச்சு கொள்கிறார்கள் அவர்கள். மேலும் ஹிருதயத்தில் இருக்கக்கூடிய அந்த பரமாத்மாவுக்கும் அவங்க வந்து இம்சை கொடுக்கின்றார்கள். அது நம்ம தெரிஞ்சுக்கணும். உள்ளே உறைந்துள்ள பரமாத்மாவையும் துன்புறுத்துகின்றனர். அத்தகு முட்டாள்கள் அசுரர்களாக அறியப்படுகின்றனர். அசுரர்களுக்கு ஒரு டெஃபினிஷன் வந்து பகவான் இந்த 2 ஸ்லோகத்தின் மூலியமா சொல்லியிருக்கார். எஸ், நெக்ஸ்ட் ஸ்லோகம் வாசி. 8. ஓகே. ஆயுஹு சத்வ பலாராக்யோ சுகப்ரீதி விவர்தனாஹ ரஸ்யாஹ ஸ்னிக்தாஹ ஸ்திரா ஹ்ருத்யா ஆஹாராஹ சாத்விக பிரியாஹ. இப்போ வந்து உணவு வகைகள் 3 குணங்கள்ல வந்து உணவு வகைகளை பற்றி நம்ம இப்ப படிக்க போறோம். ஃபர்ஸ்ட் சத்வம். சோ ஆயுளை நீடிக்கும் சாத்விகமான உணவு பாத்தீங்கன்னாக்கா ஒருவருடைய ஆயுளை நீடிக்கும், அவங்களுடைய ஆரோக்கியமும் நல்லா இருக்கும். வாழ்வை தூய்மைப்படுத்தினாலே நம்ம ஆரோக்கியம் நல்லா இருக்கும்.
வாழ்க்கை தூய்மைப்படுத்தவில்லை என்றால் தான் நம்ம ஆரோக்கியம் எல்லாமே இம்பாக்ட். அது எல்லாமே நம்மளுடைய எண்ணங்கள், செயல்கள், இது மேலதான் டிபெண்டன்ஸே. சோ இந்த வாழ்வை எப்படி தூய்மைப்படுத்துவது? நாம செய்யக்கூடிய ஆஸ்டாரிட்டிஸ், தவங்களை பொறுத்துதான் அது தூய்மை என்பது நடக்கும். அந்த ப்ராசஸே நம்ம தவங்களே செய்யலன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பா அந்த தூய்மைப்படுத்துதல் என்னும் அந்த இதுவே நம்ம இதுல நடக்காது. ஆப்வியஸ்லி இந்த உடல் முழுதும் பாத்தீங்கன்னாக்கா வியாதியோட தான் நம்ம உட்கார்ந்துருப்போம். இப்பெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா சின்ன வயசுலயே 35-36 வயசுலயே வந்து சுகர், பிபி எல்லாம் வரக்கூடிய சான்சஸ் நிறைய இருக்கு. ஏன் தெரியுமா? நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ், நிறைய கம்பேரிஷன்ஸ், நிறைய வேணும், அளவுக்கு மீறி நமக்கு எல்லாமே வேணும்ன்ற அந்த ஆசை, இது எல்லாமே பாத்தீங்கன்னா அப்பதான் மனசு திருப்தி. அதாவது ஒரு 2 ஜெனரேஷனுக்கு நம்ம சேர்த்து வைக்கணும், அந்த மாதிரி ஒரு இதுல இருக்கிறதுனால தான் நம்ம உடலையே நம்ம வந்து கவனிக்காம உழைச்சி கழுத மாதிரி உழைக்கிறோம். நம்ம அதை சம்பாரிச்சு போட்டு வச்சு வேற கடைசி காலத்துல நம்ம வந்து ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துட்டு போறோம் நம்ம வந்து. ஸோ தட்ஸ் ஹவ் நம்ம வந்து நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் இந்த மாதிரி ஆயிடுச்சு. பலம், ஆரோக்கியம், சுகம் மற்றும் திருப்தியை கொடுக்கும் உணவுகள். ஸோ இந்த உணவெல்லாம் சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்க, இப்ப இந்த படையல் மாதிரி போட்டிருக்காங்க இங்க. ஸோ இதெல்லாமே நார்மலா வீட்டுல நம்ம செய்யக்கூடிய ஒரு பொரியல், ஒரு அவியல், சாம்பார், ரசம், அதுக்கப்புறம் வந்து அந்த இது வாழைப்பழம், இது எல்லாமே பாத்தீங்கன்னா ரைஸ், கர்ட்ஸ், அந்த இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு நார்மலான ஃபுட். இந்த ஃபுட் தான் வந்து சாத்வீக உணவு அப்படிங்கிறதே வந்து நம்ம சொல்றோம். அதுக்கப்புறம் பழங்கள், அதுக்கப்புறம் மில்க் ப்ராடக்ட்ஸ், அதாவது பாலினுடைய ப்ராடக்ட்ஸ் எதுவா இருந்தாலும், வெண்ணெய், அதுக்கப்புறம் நெய், இது எல்லாமே நம்ம கலந்து சாப்பிட்றது நமக்கு உடல்ல வந்து தேவையான கொழுப்பு சக்தி, அதாவது குட் கொலஸ்ட்ரால் எப்பவுமே வந்து இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ்ல இருந்து தான் நமக்கு வர்றது. பன்னீர், இதுல இருந்து தான் நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா குட் கொலஸ்ட்ரால் வர்றது. இதெல்லாம் நம்ம வாழ்க்கைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நன்மையை கொடுக்கக்கூடியது. ஸோ இத்தகு உணவுகள் ரசமுள்ளவை, அதனுடைய குவாலிட்டிஸ் பார்த்துக்கோங்க. ரசமுலை ஜூசியா இருக்கும், ரசம் இருக்கும், அதுல கொழுப்பு சத்தும் ஊட்டச்சத்தும் மிக்கவையாக, புரோட்டீன், இந்த இதெல்லாமே நல்ல காம்பினேஷன்ல இருக்கக்கூடியது. ஸோ இதெல்லாமே நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய இதயத்திற்கு இதமளிப்பவையாக உள்ளன. ஸோ நம்ம சாப்பிடக்கூடிய உணவு பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய சுபாவத்தையே வெளிக்காட்டும். ஸோ நம்ம வந்து சத்துவ குணத்து சார்ந்த உணவு வகை சாப்பிடும்போது நம்ம சாந்த சொரீபியா இருப்போம். அதுக்கப்புறம் நம்மளுடைய செயல்களும் சாந்தமாக இருக்கும், அடுத்தவர்களுக்கும் அது நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கும். ஆனா அதே ரஜோகுணம், அந்த தனோகுணம், நம்ம வயிற்றுக்குள்ள என்ன உணவு போகிறதோ அங்கு செரிக்கும் பொழுது ஏற்படக்கூடிய ரியாக்ஷன்ஸ். ஃபார் எக்ஸாம்பிள், கொஞ்சம் காரமா இருக்கக்கூடிய உணவு சாப்பிட்டோம்னா வயிறெல்லாம் எரியும் இல்லைங்களா? கண்டிப்பாக. அதாவது தோஸ் ஆர் நாட் யூஸ் டு தட். ஸோ சடனா வந்து காரம், புளிப்பு இதெல்லாம் ரொம்ப மிதமா சாப்பிட்றவங்களுக்கு ஒரு நாளைக்கு நல்ல ஸ்பைசியான ஒரு உணவு கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அவங்க சாப்பிட்டு ரொம்ப அவஸ்தைப்படுவாங்க. ஸோ அதே மாதிரியான அவஸ்தை தான் ரஜோகுணத்துல இருக்கக்கூடியவங்களுடைய சுபாவம் வந்து வெளியே தெரியறது ஆக்சுவலி. எஸ், 9 and 10 ரெண்டுமே வாசிச்சிருங்க மாதாஜி. ஓகே. கட்வம் லலவணாத்யுணாவணாத்யுஷ்ண தீக்ஷ்ண ரூக்ஷ விதாகினः ஆஹாரா ராஜசம்ஸ்யேஷ்டா துக்க சோகாமவய பிரதாஹ யாதயாமம் கதரசம் பூதி பர்யுஷிதம் சயத் உச்சிஷ்டமபி சாமேத்யம் போஜனம் தாமச பிரியம். எஸ், இப்ப பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்தை பற்றி பேசுறாங்க. ஏதோ ஒரு பர்டிகுலர் டேஸ்ட் மேல அவங்க வந்து ஃபோக்கஸ்டா இருப்பாங்க. மிகவும் கசப்பான, சில பேருக்கு வந்து பாகற்காயே வந்து பாத்தீங்கன்னா வாரத்துக்கு 2-3 நாள் கொடுத்தா கூட சாப்பிடுவாங்க. அதாவது கசப்பான ஒரு இது சாப்பிட்றத பத்தி அவங்க யோசிக்க மாட்டாங்க. சில பேருக்கு ரொம்ப புளிப்பு இருக்கணும், அதாவது புளி கலந்தது மட்டும்தான் நிறைய சாப்பிடுவாங்க. சில பேருக்கு உப்பு, நார்மலாவே உப்பு போட்டு சமைச்சிருந்தாலும் இன்னும் கொஞ்சம் உப்பு தூக்கலா போட்டு சாப்பிடுவாங்க. அது அவங்களுடைய சுபாவம். சூடான, ரொம்ப சூடா சாப்பிட்டு நாக்கையும் சுட்டுக்கிற அளவுக்கு சாப்பிடுவாங்க. காரமான, உலர்ந்த, அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஃப்ரைட் ஐட்டம்ஸ், உலர்ந்து போனது, அதாவது ஃப்ரை பண்ணி வச்சினாக்கா அது ஃப்ரைட் ஐட்டம்ஸ், சிப்ஸ், இந்த மாதிரி எல்லாம் சாப்பிட்றோம் இல்லையா, அது. மற்றும் எரிகின்ற உணவுகள், ரொம்ப ஸ்பைசியான ஐட்டம்ஸ் எல்லாம் சாப்பிட்டா வயிற்றுல போனா கண்டிப்பா எரியும் ஆக்சுவலி. உணவுப் பொருட்கள் ரஜோகுணத்தில் இருப்பவர்களுக்கு விருப்பமானதாகும். ஸோ இந்த மாதிரி உணவு வகைகளை யார் சாப்பிட்றாங்களோ தே ஆர் இந்த ரஜோகுணா அப்படிங்கிற எவாலுவேஷன் நம்ம பண்ணிக்கலாம். இதை நாமளும் இது மாதிரி சாப்பிட்டோம்னாக்கா வி ஆர் ஆல்சோ இந்த ரஜோகுணா அப்படிங்கறது வந்து நாம டிசைட் பண்ணிக்கணும். இத்தகு உணவுகள் என்ன செய்யும் பாருங்க, துன்பம், சோகம் மற்றும் நோயை உண்டாக்குகின்றன. ஸோ இது சாப்பிட்டா உடல் மாத்திரம் இல்ல, மனதிலையும் நமக்கு நம்மளுடைய எண்ண ஓட்டங்களும் பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்தை வந்து இன்னும் மேல் நோக்கி தான் காட்டும். ஸோ அதனாலதான் வந்து நம்மளுடைய சுபாவமும் அப்படி ஆயிடும். அதுக்கப்புறம் நமக்கு உள்ளுக்குள்ள அது அந்த எரிகின்ற உணவுகள்னால நம்ம இன்டர்னல் ஆர்கன்ஸும் வந்து பாத்தீங்கன்னாக்கா கடினமாக கஷ்டப்படும். அதனுடைய விளைவு வந்து நம்ம வெளியிலேயே காட்ட வேண்டியதாயிடும். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா
தமோ குணத்தில் இருக்கக்கூடிய உணவு வகைகள் எப்படின்ட்டு. ஸோ இங்க பாத்தீங்கன்னாக்கா எந்த மாதிரி உணவு வகையா இருந்தாலும் அது வந்து உண்பதற்கு 3 மணி நேரத்துக்கு முன்பே சமைக்கப்பட்டது. ஒரு உணவு சமைத்தால் வித்தின் 3 ஹவர்ஸ்க்குள்ள நம்ம சாப்பிடணும். ஆறி போன பிறகு அதை சாப்பிடக்கூடாது. அது என்ன ஆகும்னாக்கா அப்படி ஆறி போன பிறகு சாப்பிட்டா நம்ம தாம்சிக் நேச்சர்ல மேல் நோக்கி சென்று விடுவோம். அதுக்கப்புறம் வந்து சுவையற்ற, அது டேஸ்ட் இருக்கா இல்லையா அப்படின்றது, பழையது, அதுக்கப்புறம் ஊசி போனது, அதுக்கப்புறம் எச்சில் பட்டதுனாக்கா எல்லாரும் கை வச்சு சாப்பிட்றோம் இல்லைங்களா, அது வந்து எச்சில் பட்டது. தீண்டத்தகாத பொருள்களை கொண்ட உணவுகள், இட் கம்ஸ் அண்டர் நான்வெஜ் ஆக்சுவலி. ஸோ தமோ குணத்தில் உள்ள மக்களால் விரும்பப்படுகின்றது. ஸோ இதெல்லாம் நம்ம சாப்பிட்டோம்னாக்கா கண்டிப்பா நமக்கு தமோ குணம் வந்து மேல் நோக்கி செல்கின்றது அப்படிங்கறத வந்து நாம தெரிஞ்சுக்கணும். எஸ், 11th ஸ்லோகம் வாசி. अफलाकाङ्क्षिभिर्यज्ञो विधिर्दृष्टो य इज्यते यष्टव्यमेवेति मनसमाधाय स सात्विकः. எஸ், சாஸ்திர விதிகளின்படி இப்போ வந்து 3 குணங்கள்ல உணவு வகைகளை பத்தி நம்ம படிச்சோம். இப்போ வந்து சத்துவகுணத்தை பற்றி விவரிக்கிறார்கள் இங்க. சாஸ்திர விதிகளின்படி கடமையை நிறைவேற்றுவதற்காக பலனை எதிர்பார்க்காத நபர்களால் செய்யப்படும் யாகம், இப்படி யாகம் பார்க்க போறோம். அதாவது ஆஸ்டாரிட்டிஸ், அதை பத்தி படிக்க போறோம். யஜ்ஞங்கள், ஸோ இந்தந்த சுபாவத்தோட செய்யக்கூடிய யஜ்ஞம் வந்து சத்வம், இது ரஜோகுணத்துல இருக்கிறது, இது தமோ குணத்துல இருக்கிறது அப்படின்றத படிக்க போறோம். சோ இவங்க வந்து வேதிக் சாஸ்திரம் பிரகாரம் தான் ஃபாலோ பண்ணுவாங்க. கடமை, அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த ஒருத்தருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட கடமையில வந்து யாகம் வந்து செஞ்சு ஆகணும்னு இருந்தாக்கா கண்டிப்பாக சில பேர் வந்து கோயில் நிர்மாணங்கள் எல்லாம் ஈடுபட்டிருப்பாங்க, ஸ்பான்சர்ஷிப் பண்ணியிருப்பாங்க. அங்க பாத்தீங்கன்னாக்கா சில யஜ்ஞங்கள் எல்லாம் அது பிரிஸ்கிரைப்டு, இது அது பண்ணிதான் ஆகணும். ஸோ அவங்க அந்த ஸ்பான்சர்ஷிப்ல வந்து கலந்துக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அது அவங்களுடைய கடமை ஆகின்றது ஆக்சுவலி அந்த யஜ்ஞத்துக்கு வந்து. ஸோ பலனை எதிர்பார்க்காத நபர்களால் செய்யப்படும் யாகம், அதாவது அந்த யஜ்ஞத்தினால் வரக்கூடிய பலன்கள் பாத்தீங்கன்னாக்கா அவங்க வந்து எதிர்பார்க்க மாட்டாங்க. தே வில் பி டூயிங் ஆக்சுவலி. எதிர்பார்க்காத நபர்களால் செய்யப்படும் யாகம் பாத்தீங்கன்னாக்கா சத்துவ குணத்தை சார்ந்ததாகும். அதாவது இது ஜென்ரலி நிஷ்காம கர்ம யோகியா இருக்கக்கூடியவங்க செய்யக்கூடியது. எஸ், 12th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. अभिसन्धायतु फलं दम्भार्थमपि चैव यत् इज्यते भरतश्रेष्ठ तं यज्ञं विद्धि राजसम्. எஸ், ஆனால் ஏதேனும் ஒரு பௌதிக நன்மையை அடைவதற்காக, அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த உலகத்துல நமக்கு ஏதோ ஒரு நன்மை, ஃபார் எக்ஸாம்பிள் நான் இந்த யாகம் பண்ணா எனக்கு இது வரும், இந்த யாகம் பண்ணா என்னுடைய பிசினஸ் வந்து சூப்பரா போகும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஜாதகத்துல சொல்லியிருக்காங்க, அதனால நான் வந்து இதை போய் செய்யணும் அப்படின்னு நினைச்சிட்டு செய்யறோம் இல்லையா. ஸோ அந்த மாதிரி அதாவது ப்ராஃபிட்டுக்காக செய்யறது. நம்ம ப்ராப்ளம்ஸை ரிசால்வ் பண்றதுக்கு செய்யறது வேற, பட் ப்ராஃபிட்டபிளா இருக்கிறதுக்காக செய்யறது வேற. அதாவது பலனை எதிர்பார்த்து செய்யறது ஆக்சுவலி, அல்லது தற்பெருமைக்காக. ஸோ எதுவுமே கிடையாது, எக்ஸ்பெக்டேஷன் எதுவும் கிடையாது, நம்ம லெவலை நம்ம வெளியில காட்டிக்கணும், அகம்பாவத்தனமாக செய்யப்படும் அந்த யாகம் பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்தை சார்ந்ததாக என்பதை அறிவாயாக அப்படின்னு சொல்லிட்டு பகவான் வந்து இந்த ஸ்லோகத்தின் மூலியமா சொல்லியிருக்காரு. எஸ், விதிஹீனமஸ்ருஷ்டான்னம் மந்திரஹீனம் மதக்ஷிணம் ஸ்ரத்தா விரஹிதம் யஜ்ஞம் தாமசம் பரிசக்ஷஸ்தே. எஸ், இவங்க பாத்தீங்கன்னா ரஜோகுணம், அவங்களுக்கு சாஸ்திரம் சம்பிரதாயம் அதெல்லாம் எதுவுமே கிடையாது, சாஸ்திர விதிகளை மதிக்கவே மாட்டாங்க, பிரசாத விநியோகமும் இருக்காது. ஒரு யாகம் செய்தால் வந்து கண்டிப்பாக பிரசாத விநியோகம் இருக்கணும். ஸோ சாஸ்திர விதிகளை மதிக்காமல் பிரசாத விநியோகம் இன்றி வேத மந்திரங்கள் உச்சாடனம் இருக்கணும், அதுவும் இருக்காதுங்க. புரோகிதர்களுக்கும் நம்ம தட்சணை கொடுக்க வேண்டும், அந்த இதுவும் இருக்காது. நம்பிக்கையின்றி, ஆனா அங்க செய்யக்கூடிய அந்த யாகம் வந்து புரோகிதர்கள் வந்து ஃபெய்த், நம்பிக்கையின்றி செய்யப்படும் யாகம் பாத்தீங்கன்னாக்கா தமோ குணத்தை சார்ந்ததாக கருதப்படுகின்றது. எஸ், 14. தேவத்விஜ குரு பிராக்ஞ பூஜனம் சௌச்சமார்ஜவம் பிரம்மச்சரியம் அஹிம்சா ச ஷாரீரம் தப உச்யதே. சோ உடல் ஷாரீரம் தப உச்சதே, அதாவது உடல் தவங்களை பற்றி இப்ப நம்ம பார்க்க போகின்றோம். அதாவது நம்ம வந்து கடவுளை நாம வணங்கணும், அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பிராமணர்கள், கற்றறிந்த பிராமணர்களை வணங்குவது, ஆன்மீக குருவை வணங்குவது,
வீட்டுல பெரியோர்களா இருக்கக்கூடிய தாய் தந்தையரை வணங்குவது, இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய உடல் தவங்கள்ல சொல்லப்பட்டுள்ளது. மற்றும் தூய்மை, அதாவது உள்ள தூய்மை இருக்கணும், வெளிப்புற தூய்மை இருக்கணும், எளிமையாக இருத்தல், சிம்பிளா நடந்துக்கிறது, பிரம்மச்சரியம். சோ பிரம்மச்சரியம் என்பது என்னன்னாக்கா நம்ம வந்து கல்யாணம் ஆகலைன்னாக்கா கடைசி வரைக்கும் அந்த பிரம்மச்சரியத்தை நம்ம வந்து கடைபிடிக்கணும். அதர்வைஸ் கல்யாணம் ஆயிருந்தாக்கா ஒரு ஒரு அவங்க வந்து அந்த நம்ம வேதங்கள் முறைப்படி எப்படி நம்ம வந்து கல்யாணம் பண்ணும்போது இதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து அந்த கல்யாணம் இதுல பாத்தீங்கன்னா மந்திரங்கள் கூட பாத்தீங்கன்னா அது ரிலேட்டடா தான், வில் பி லாயல் டு ஈச் அதர், அந்த இதுல தான் நம்ம பண்ணுவோம் இல்லைங்களா. சேம் திங், அதை வந்து கடைசி வரைக்கும் வந்து அதை வந்து உடைக்காம நம்ம வந்து எடுத்துட்டு போறது. அஹிம்சை, அடுத்தவர்களுக்கு இம்சை கொடுக்காமல் இருப்பது, இவை அனைத்தும் பாத்தீங்கன்னாக்கா உடல் தவங்களாக கூறப்பட்டுள்ளது. இப்ப 3 விதமான தவங்களை பற்றி படிக்க போறோம். ஒண்ணு உடல் தவம் ஆச்சு, சாரீர தவம். இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் வந்து வாக்கு தவம் படிக்க போறோம். எஸ். அனுத்வேககரம் வாக்கியம் சத்யம் பிரியஹிதம் சயத் ஸ்வாத்யாயாப்யசனம் சைவ வாங்மயம் தப உச்யதே. எஸ், வாங்மயம் தவ உச்சதே. அதாவது பாத்தீங்கன்னாக்கா வாக்கு தவத்தை பற்றி இப்ப பேச போறோம். உண்மையாக இருத்தல், இனிமையாக பேசுதல், அதாவது நம்மள அடுத்தவங்க வந்து கஷ்டப்படுத்துற மாதிரி பேசினா கூட நாம அதுக்காக ரியாக்ட் பண்ணக்கூடாது. நாம வந்து அந்த சாஃப்டான அந்த ரெஸ்பான்ஸ்ல தான் நம்ம பேசணும். நன்மை அளிப்பதுமான பேச்சு, அதாவது நமக்கு மாத்திரம் நன்மை கிடையாது, அடுத்தவர்களுக்கும் நன்மை அளிக்க வேண்டும். பிறரது மனதை துன்புறுத்தாத பேச்சு, நம்ம பேசுறது ரியாக்ஷன். இப்ப நம்மள ஒருத்தர் திட்டாங்கன்னா திருப்பி அவங்கள வந்து நீ இப்படிலாம் பண்ணேன்னு சொல்லி நாமளும் அவங்கள வந்து குத்தி காட்டி பேசுறோம் இல்லையா, அது வந்து அவர்களுடைய மனதையும் நம்ம வந்து துன்புறுத்துகின்றோம். ஸோ நாம வந்து எக்ஸ்பிளனேஷன் மட்டும் தான் கொடுக்கணுமே ஒழிய அவங்களையும் அதே ஆங்கிள் நம்ம வந்து கையாளவே கூடாது, அது வந்து தவறு. ஸோ இப்படிப்பட்ட பேச்சு பாத்தீங்கன்னா வேத இலக்கியங்களை முறையாக உச்சரித்தல். ஸோ வேதங்களை எல்லாமே நம்ம வந்து உச்சரிக்கும் பொழுது இப்போ வந்து இந்த ஸ்லோகங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா உச்சாரணம் வந்து கரெக்டா சொல்லணும். ஸோ ஆகியவை அனைத்தும் பாத்தீங்கன்னாக்கா வாக்கின் தவங்களாக பகவானால் இந்த 15வது ஸ்லோகத்துல வந்து சொல்லப்பட்டுள்ளது. எஸ், 16வது ஸ்லோகம் வாசி. மன பிரசாத சௌமியத்வம் மௌனமாத்ம விநிகிரஹ பாவ சம்சுத்திரித்யே தத்தப்போ மானசமுச்யதே. ஸோ மனசுதான் மிகப்பெரிய எதிரியும் நண்பனும் இல்லைங்களா. அந்த மனசு கரெக்டா இருந்தாக்கா எந்த குறையுமே இருக்காது நமக்கு. ஸோ நம்ம வந்து ஏழையா இருந்தாலும் பணக்காரனா இருந்தாலும் எந்த நிலையில இருந்தாலும் இதை நம்ம ஃபாலோ பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், நாம அந்த நிலையிலே நம்ம திருப்தியுற்ற மனிதராக இந்த உலகத்துல வாழும் பொழுதே பாத்தீங்கன்னாக்கா நாம் தன்னை உணர்ந்த மனிதராக இருந்து நம்ம வந்து மோட்சத்துக்கு போகிறதுக்கான மார்க்கத்துக்கு செல்ல முடியும். ஸோ இந்த மனம்தான் மேஜர் திங். இது ஒண்ணு கரெக்டா இருந்தா வாக்கு கூட கரெக்டா வந்துடும், அதுக்கப்புறம் உடல் தவங்களும் கரெக்டா அலைன் ஆயிடும். ஆனா மனத்தவம் வந்து குளறுபடி ஆச்சுனாக்கா அது ரெண்டுமே பாத்தீங்கன்னாக்கா இம்பாக்ட் நிறைய இருக்கும். ஸோ திருப்தியாக இருத்தல், எதை கொண்டும் திருப்திப்படுவது, சிம்பிளாக இருக்கிறது, எளிமையாக இருத்தல். மௌனம் அப்படின்னாக்கா அன்னெசரியா பேசுறது இல்லை, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அன்வான்ட் ஸ்பீச், தேவையற்ற இதெல்லாமே பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து விவாதங்கள் இதெல்லாத்தையுமே வந்து தவிர்க்கணும். எப்பயுமே நெகட்டிவா பேசுறத வந்து கண்டிப்பாக தவிர்க்கணும். ஆக்சுவலி சுய கட்டுப்பாடு, அதாவது நம்ம முன்னாடியே ஒரு காட்சி வந்து நல்ல காட்சி இல்லைன்னா கூட அதன் மேல நம்ம வந்து ஈடுபாடு கொள்ளக்கூடாது. அது நம்மளுடைய கண்களுக்கு, அதாவது பாத்தீங்கன்னா இந்த வார்மத்துன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல, கண்களுடைய இது காட்சியில வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம முன்னாடி ரெண்டும் நடந்து பார்த்துட்டு இருப்போம், நன்மையும் நடக்கும் தீமையும் நடக்கும். ஆனா நம்ம வந்து அதுல வந்து மனதை லயிக்க கூடாது. ஆக்சுவலி அது நம்ம மனசுக்கு எடுத்துக்க கூடாது. தனது இருப்பின் தூய்மை, அதாவது நம்மளுடைய பேலன்ஸ், அக்கௌண்ட் பேலன்ஸை வந்து கிளியர் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, புண்ணியங்கள் அனைத்தையும் பகவானுக்கு அர்ப்பணிப்பது, பாவங்க செய்யாம இருக்கிறது, இது ரெண்டுத்தையுமே வந்து நல்லிஃபை பண்ணிக்கிட்டே இருக்கணும். இவை அனைத்தும் பாத்தீங்கன்னாக்கா மனதின் தவங்களாக வந்து பகவான் இந்த ஸ்லோகத்தின் மூலியமா சொல்லியிருக்கார். எஸ், 17th வாக்கியம். ஸ்ரத்தயா பரயா தப்தம் தபஸ்தப்திர்வித விர்த நரைஹி அபலாகாங்க்ஷிபிர்யுக்தைஹி சாத்விகம் பரிசக்ஷதே. எஸ், இங்க பாத்தீங்கன்னாக்கா இந்த 3 வகையான தவங்கள் நம்ம பார்த்தாச்சு. ஒண்ணு உடல் தவம், வாக்கு தவம், மனத்தவம். ஸோ இந்த 3 தவங்களும் பாத்தீங்கன்னாக்கா ஜட லாபங்களை எதிர்பார்க்காமல், ஜட லாபம் என்றால் இந்த பௌதீக லாபத்துல எந்த ஒரு ஈடுபாடு இல்லாம,
பொருள் உலகத்து மேல நமக்கு ஆசை எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா ஆன்மீக உலகத்து ரிலேட்டடான செயல்கள்ல தான் இருக்கணும் ஆசைகளும் நம்மளுடைய இதெல்லாம் எக்ஸ்பெக்டேஷன்ஸும். ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த உலகத்துல இருக்கக்கூடிய செயல்கள் மேல நமக்கு எதிர்பார்ப்புகள் இருக்கக்கூடாது. பரமனை திருப்தி செய்வதில், அதாவது நம்ம எப்பொழுதுமே நம்ம செய்யக்கூடிய செயல்கள் அனைத்துமே வந்து பகவானுக்கு திருப்தி செய்வதாக இருக்க வேண்டும். ஸோ நம்மளுடைய சுயபுலன் திருப்திக்காக நம்ம எந்த செயலுமே செய்யக்கூடாது. நம்மளுடைய கடமையாக இருந்தாலும் அதை வந்து பகவானுக்கு அர்ப்பணிச்சுட்டு செய்யணும். ஆக்சுவலி ஈடுபட்டுள்ள மனிதர்களால் உன்னத நம்பிக்கையுடன் செய்யப்படும் போது அது சத்வகுணத்தின் தவம் என்று அழைக்கப்படுகின்றது. இந்த 3 தவங்கள் இருக்கு இல்லைங்களா, மனத்தவம், வாக்குத்தவம் அண்ட் உடல் தவம். இந்த 3 தவங்களுமே எந்த ஒரு ஜட லாபங்களை எதிர்பார்க்காமல் பரமனினுடைய திருப்திக்காக நாம செய்யப்படும் பொழுது அது சத்துவகுணத்தினுடைய தவங்களாக, அதுவும் நம்பிக்கையோட செய்யணும். தட் இஸ் டபுள் அண்டர்லைன். இந்த நம்பிக்கை என்பது, ஸ்ரத்தம் என்பது பாத்தீங்கன்னாக்கா மிகவும் வந்து இம்பார்ட்டன்டான வேர்டு. நம்பிக்கை இல்லைன்னாக்கா நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எதுவுமே வந்து வேஸ்ட். நம்ம எவ்வளவுதான் ஜபம் பண்ணாலுமே வேஸ்ட். நம்பிக்கையற்று நம்ம பாட்டு பிளைண்டா வந்து ஏதோ சொன்னாங்கன்றதுக்காக வந்து நம்ம வந்து செஞ்சுட்டே இருக்கோம் இல்லையா ஜபம், அது என்னைக்குமே அக்கௌண்டபிலிட்டி வராது. பகவான் மேல பக்தி என்பது வச்சு செய்யணும், அதுதான் மிகவும் முக்கியமான ஒன்று. எஸ், 18th ஸ்லோகம். சத்காரமான பூஜார்த்தம் தபோதம்பேன சைவ யத் கிரியதே ததிஹ ப்ரோக்தம் ராஜசம் சலமர்துவம். எஸ், மானம், மரியாதை மற்றும் வழிபாட்டை பெறுவதற்காக. இது என்னன்னா சுயம், நம்மளுடைய எலிவேஷன் இல்லையா. இந்த பிசிக்கல் நேச்சருக்கு பாத்தீங்கன்னாக்கா அதிகமான முக்கியத்துவம். இங்க நம்ம போகும்போது எல்லாரும் நம்ம பின்னாடியே ஓடி வரணும், நம்ம காலில் விழணும், நமக்கு மரியாதை கொடுக்கணும், மாலை போடணும், இந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கக்கூடிய இது பாத்தீங்கன்னாக்கா தற்பெருமையுடன் செய்யக்கூடிய தவங்கள். அதாவது பிசிக்கல், மென்டலி, அதாவது பாத்தீங்கன்னா உடல், வாக்கு கூட பாத்தீங்கன்னா அப்படிதான் இருக்கும், மனசு கூட அவங்களுக்கு அப்படிதான் வந்து இருக்கும். ஸோ தற்பெருமையோட நம்ம வந்து அதை வெளியில காட்டிக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அப்படிப்பட்ட தவம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்தில் இருப்பதாக கருதப்படுகிறது. இதுவனுடைய அவுட்கம் எப்படி இருக்கும்னாக்கா நமக்கு எப்பவுமே சஞ்சலத்தையும் கொடுக்கும். அதுக்கப்புறம் அது டெம்பரவரி. சத்துவகுணம் வந்து பாத்தீங்கன்னாக்கா எப்பவுமே வந்து நித்தியமானது. ஆனா இது வந்து சஞ்சலமானது மற்றும் நித்தியமற்ற தன்மையை கொடுக்கும். எப்பவுமே இது கடைசி வரை இருக்காது. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பொலிட்டிஷியன் எடுத்துக்கோங்க நீங்க. ஸோ அவர் வராருன்னா நம்ம போறோம் இல்லைங்களா. ஸோ அது எல்லாமே ஒரு டெம்பரரி டியூரேஷன் தான். ஸோ ஒரு இடத்துக்கு விசிட் வராருனாக்கா அவருக்கு நம்ம மரியாதை செலுத்துகின்றோம், அவரை நம்ம அவமரியாதை செய்வது கிடையாது, அவரை வழிபடவும் செய்கின்றோம். இத்தனையுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அங்க நடக்கின்றது. சில பேருடைய ஸ்பீச்ல பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து அவங்க பேசக்கூடிய ஸ்பீச்ல வந்து அகங்கார தன்மையும் நம்மளால பார்க்க முடிகிறது. ஸோ இவை எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா தற்காலிகமானதுதான். ஸோ இது எக்ஸாம்பிளா நான் சொல்றேன். நான் எல்லா தலைவர்களும் அப்படி கிடையாது. தற்பெருமையோட ஃபியூ பீப்புள் பேசுறத வந்து நம்மளால உணர முடியும். அது பார்க்கலாம். நம்ம இப்போ பாத்தீங்கன்னா ராஜாஜி எல்லாம் எடுத்துட்டீங்கன்னாக்கா வெரி கிரேட். அவங்க எல்லாம் உன்னதமான ஒரு நிலையில இருந்து போனவங்க. திஸ் ஆர் ஆல் வெரி கிரேட் பீப்புள். ஆனா இதுல இப்ப எல்லாமே மிக்ஸ் அண்ட் மேட்ச் தான் நம்ம பாக்குறது. எஸ், நெக்ஸ்ட் 19th வாசிங்க. மூடகிராஹேணாத்மனோ யத் பீட்யா கிரியதே தபஹ பரஸ்யோத்சாதனார்த்தம் வாதத்தாம சமுதாகிருதம். எஸ், நம்ம செய்யக்கூடிய இந்த உடல், வாக்கு மற்றும் மனத்தவம் பாத்தீங்கன்னாக்கா பிறரை அழிப்பதற்காக, அதாவது எதிரியை நமக்கு எதிரியாக ஒருத்தரை கருதிவிட்டு அவர் அழிவதற்காக நாம செஞ்சோம்னு வச்சுக்கோங்க. துன்புறுத்துவதற்காக அவங்கள போய் நம்ம வந்து கஷ்டப்படுத்தணும்னு நினைச்சு செய்யணும்னு வச்சுக்கோங்க. தன்னையே வரைத்து கொண்டு, அதாவது நம்மளே பிசிக்கலி நம்மள வந்து வருத்தம் ரொம்ப கஷ்டப்படுத்தி கொண்டு முட்டாள்தனமான முறையில் செய்யப்படும் தவங்கள் பாத்தீங்கன்னாக்கா தமோ குணத்தில் இருப்பவையாக கருதப்படுகின்றன. இப்படிப்பட்ட தவங்கள், இந்த தமோ குணத்தில் இருக்கக்கூடிய தவங்கள் இந்த உலகத்திலே இது பயன்படாது. அடுத்த உலகம், இன்னொரு ஜென்மத்துக்கு இது கண்டிப்பா எதுவுமே கிடையாது. ஸோ இந்த உலகத்துல இருக்கும் போதே இந்த ஆஸ்டாரிட்டி யூஸ் கிடையாது அப்படின்ட்டு பகவான் சொல்றாரு. ஆக்சுவலி எஸ், தாத்தவ்யமிதி சத்யானம் தீயதே அனுபக்காரிணே தேசே காலே ச பாத்ரே ச தத்தானம் சாத்விகம் ஸ்மிருதம். ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா தானங்கள் இப்போ நம்ம படிக்க போறது பலனை எதிர்பார்க்காமல் கடமையை நிறைவேற்றுவதற்காக. ஸோ தவங்கள், தானங்கள், அதுக்கப்புறம் யஜ்ஞங்கள், இது என்னைக்குமே நம்ம துறக்க கூடாதுன்ட்டு பகவான் சொல்லியிருக்கார். ஸோ இந்த 3 நம்ம செஞ்சுதான் ஆகணும். இது 3 செஞ்சாதான் நம்மளுடைய இருமைகளும் கிளியர் ஆகும், நாமளும் வந்து தூய்மைப்படுத்தப்படுவோம். ஸோ இந்த 3 செய்வது பாத்தீங்கன்னாக்கா, ஒருத்தர் தானம் செய்வது பாத்தீங்கன்னாக்கா அது நம்மளுடைய கடமை. ஒவ்வொருத்தருக்குமே இது கடமை தான்.
ஒரு தகுதியான நபருக்கு வந்து முறையான இடத்தில் வந்து முறையான காலத்துல கொடுக்கப்படும் தானம் பாத்தீங்கன்னாக்கா சத்வகுணத்தில் இருப்பதாக வந்து கருதப்படுகின்றது. சோ எங்க கொடுக்குறோம், யாருக்கு கொடுக்குறோம், என்ன கொடுக்குறோம், இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா மிகவும் முக்கியமான ஒன்று. அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஐட்டம் தான் நம்ம கொடுக்குறோமா, அதுவும் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த டைமும் வந்து அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குதா, இப்படி எல்லாமே நம்ம தெரிஞ்சுட்டு அந்த தானத்தை நம்ம செய்யணும். இது வந்து சத்வகுணத்துல இருக்கக்கூடிய தானம் ஆக்சுவலி. Yes, 21. यत्तत् प्रत्युपकारार्थं फलमुद्दिश्य वा पुनः दीयते च परिक्लिष्टं तद्दानं राजसंस्मृतम्. Yes. பிரதி உபகாரத்தை எதிர்பார்த்து சில பேர் பாத்தீங்கன்னாக்கா அடுத்தவங்களுக்கு செய்யக்கூடிய எந்த ஒரு தானங்களும் தனக்கு வந்து அவங்க ஏதாவது பிற்காலத்துல உதவி புரியணும்னு எக்ஸ்பெக்டேஷன்ல பண்றது. ஏதேனும் பலனை விரும்பி அல்லது விருப்பமின்றி, நமக்கு இஷ்டமே இருக்காது அந்த தானத்தை கொடுக்கறதுக்கு, ஆனா கொடுக்காக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். சோ அப்படிப்பட்ட தானம் பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது ஆக்சுவலி. சோ இங்க முன்னாடி பாத்தீங்கன்னாக்கா இந்த தானம் பாத்தீங்கன்னாக்கா இங்க வந்து நம்ம நந்த மகாராஜா வந்து கிருஷ்ண பரமாத்மாவுடைய அந்த பெயர் சூட்டும் விழா அந்த இது நடக்குது இல்லைங்களா, அப்ப வந்து நிறைய பசுக்களை வந்து அங்க அந்த வில்லேஜ்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருடைய இதுல தானம் வழங்கினார் அப்படிங்கறத வந்து சொல்லியிருக்காங்க, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம. சோ அது வந்து ரைட்டான ஒரு இன்சிடென்ட். சோ நல்ல காரியம் நடக்கும் பொழுது நம்ம ஒரு தானம் கொடுக்கறது வந்து நன்மையை பயக்கும். எஸ், 22 வாசிங்க மாதாஜி. आदेश काले यद्दानं पात्रेभ्यश्च दीयते असत्कृतमवज्ञातं तत्तामस मुदाहृतम्. எஸ், தூய்மையற்ற இடத்தில். சோ இது பாத்தீங்கன்னாக்கா முறையான இடத்துல கிடையாது. சோ நான் இந்த எக்ஸாம்பிள் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். சிக்னல்ஸ்ல வரும்பொழுது நம்ம நிறையவே நம்ம தானங்கள் பண்ணுகின்றோம். இது இந்தியால நடக்கக்கூடியது ஒண்ணுதான். சோ அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த தானங்களை நம்ம தவிர்க்கணும். அது முறையற்ற இடம், முறையற்ற நபருக்கு நாம கொடுக்கக்கூடிய தானம், அது வந்து தமோ குணத்தில் இருக்கக்கூடிய தானமாக கருதப்படுகின்றது. தகுதியற்ற நபர்களுக்கு அல்லது தக்க கவனமும் மரியாதையும் இன்றி நம்ம கொடுக்கக்கூடிய தானம் கூட அவங்களுக்கு ரெஸ்பெக்டபிளா கொடுக்கணும். நம்ம இந்த நம்ம கொடுக்கக்கூடிய தானம் கூட பாத்தீங்கன்னா மனஸ்பூர்த்தியா அவங்களுக்கு கொடுக்க வேண்டியதா இருக்கணும். ஒரு மாதிரி டிஸ்இன்ட்ரெஸ்டாவோ இல்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து நம்மளுடைய கவனம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த தானத்து மேல இல்லாம ஏதோ ஒரு இதுல இருந்துட்டு ஏதோ ஒன்று போட்டுட்டு அப்படி போறோம் இல்லைங்களா. சோ அந்த கவனக்குறைவாக செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் செய்யக்கூடாது. தக்க கவனமும் மரியாதையும் இன்றி வழங்கப்படும் தானம் தமோ குணத்தை சார்ந்ததாக கருதப்படுகின்றது. எஸ், 23 வாசிங்க மாதாஜி. ओम तत्सदिति निर्देशो ब्राह्मणस्त्रिविधः स्मृतः ब्राह्मणास्तेन वेदाश्च यज्ञाश्च विहिताः पुरा. சோ படைப்பின் ஆரம்பத்திலிருந்தே பாத்தீங்கன்னாக்கா ஓம் தத் சத் என்னும் இந்த 3 சொற்கள், ஓம் என்பது பகவானுடைய, அதாவது ஓம்கார அந்த சப்தத்திலையும் நான் இருக்கேன்றத வந்து பகவான் 9th சாப்டர்ல சொல்லியிருக்கார். அதாவது தத் என்பது பாத்தீங்கன்னாக்கா முழுமை, அப்சல்யூட் இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. அதாவது பகவான் தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா முழுமையான, இது ஃபுல் கம்ப்ளீட் அப்படின்னு கம்ப்ளீட்னு சொல்லுவாங்க. அப்சல்யூட் பூரண உண்மை, அதாவது பாத்தீங்கன்னா சத் என்பது உண்மை. பரம பூரணம், பரமம் என்பது ஓம், பரமாத்மா அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த ஷார்ட் ஃபார்ம் வந்து பரமம். பரமம் என்பது பகவானுக்கு தான் நம்ம சொல்றது ஆக்சுவலி. சோ அதுக்கப்புறம் பூரணம் என்பது பாத்தீங்கன்னாக்கா முழுமை. அதுக்கப்புறம் வந்து சத் என்பது பாத்தீங்கன்னாக்கா சத்தியம். சோ இந்த 3 சொற்களை உபயோகப்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்த 3 குறியீட்டு சொற்களும் பாத்தீங்கன்னாக்கா வேத மந்திரங்களை உச்சரிக்கும் பொழுதும் நம்ம நிறைய பேர் பிராமணர்கள் பாத்தீங்கன்னாக்கா யஜ்ஞங்கள் செய்யும் போது இது சொல்லுவாங்க, ஓம் தத் சத். அது ஐ திங்க் தே டூ சம் ஆக்ஷன், ஐ திங்க் இதுக்கு வந்து பண்ணுவாங்க, நானும் பார்த்திருக்கேன் நான். சோ அந்த வேத மந்திரங்கள் சொல்லும் பொழுது இந்த சத் என்னும் அந்த ஓம் தத் சத் வந்து கண்டிப்பாக சொல்கிறார்கள். சோ சொற்கள் யாகங்களின் போதும் நம்ம வீட்டுல யஜ்ஞங்கள் செய்தாலும் இது பார்க்கின்றோம். எதுக்காக அதை உச்சாரணம் பண்றாங்கன்னாக்கா பகவானுடைய திருப்திக்காக. இந்த சொற்களை சொல்லிதான் நம்ம வந்து அந்த பக்தியை வந்து நம்ம வந்து முழுமையாக சமர்ப்பிக்கணும். அப்பொழுதுதான் அது பகவானுக்கு போய் சேரும் ஆக்சுவலி. சோ நம்ம எந்த யஜ்ஞம் செஞ்சாலுமே ஓம் தத் சத் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு சமர்ப்பணம் செய்தால் ஒழிய அந்த யஜ்ஞத்தினுடைய பலனை வந்து பகவான் ஏத்துக்கவே மாட்டார். சோ அதனால்தான் வந்து நம்ம வந்து புரோஹிதர்கள் வந்து இதை சொல்றாங்க, திருப்திக்காக பிராமணர்களால் உச்சரிக்கப்படுகின்றன. இது நம்ம கண்டிப்பாக கவனிக்கணும் ஆக்சுவலி. எஸ், 24 வாசிங்க மாதாஜி. तस्मात् मित्युदाहृत्य यज्ञदानतपक्रियाः
प्रवर्तन्ते विद्यानोक्ताः सततं ब्रह्मवादिनाम्. எஸ். ஸோ எனவே பாத்தீங்கன்னாக்கா பரமனை அடைவதற்காக, அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவானை அடைவதற்காக சாஸ்திர விதிகளின்படி பாத்தீங்கன்னாக்கா யாகம், தானம் மற்றும் தவம் ஆகியவற்றை மேற்கொள்ளும் ஆன்மீகவாதிகள் அவற்றை ஓம் என்பதுடன் தொடங்குகின்றன. எந்த ஒரு பூஜையுமே பாத்தீங்கன்னாக்கா ஓம் அப்படின்ற அந்த ஓங்கார நாதத்திலிருந்து தான் தொடங்குவாங்க. எல்லாருக்குமே நிறைய மந்திரங்கள் தெரியலன்னாலும் அட்லீஸ்ட் ஓம் என்ற அந்த ஓம்கார மந்திரத்தையாவது நம்ம சொல்லணும். அது சொன்னா அதே வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து அதுவே நன்மை. ஆக்சுவலி சில பேர் தியானமே வந்து பாத்தீங்கன்னாக்கா மல்டிபிள் டைம்ஸ் ஓம்காரம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. தட் ஒன்லி வில் கிவ் தெம் பியூரிட்டி. என்னால இதெல்லாம் வந்து இந்த சாஸ்திரங்கள் எல்லாம் படிக்க முடியல அப்படின்னாக்கா ஓம்காரத்தையே நம்ம சொல்லிக்கணும், நம்ம வந்து செய்யலாம். ஆக்சுவலி எஸ். 25 வாசிங்க. आदित्यनभिसन्धाय फलं यज्ञतपक्रियाः दानक्रियाश्च विविधाः क्रियन्ते मोक्षकाङ्क्षिभिः. எஸ். பாத்தீங்கன்னாக்கா பலனை எதிர்பார்க்காமல் நாம் செய்யக்கூடிய செயல்களின் பலனை எதிர்பார்க்காமல் பல்வேறு வகையான யாகம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நிறைய யாகங்கள் செய்யறோம் இல்லையா? சுதர்சன ஹோமம் செய்யறோம், இல்ல கணேஷ் ஹோமம் செய்யறோம் வீட்டுல. இது எல்லாமே நம்ம பண்ணிட்டே இருக்கோம். நம்ம மிருத்யுஞ்ச ஹோமம் கூட பண்றோம். இந்த மாதிரி வந்து நிறைய யாகங்கள் செய்யறோம். தவங்கள், நாம செய்யக்கூடிய ஜபங்கள், அப்புறம் தானம், அடுத்தவர்களுக்கு நாம கொடுக்கக்கூடிய தானங்கள் ஆக்சுவலி தத் என்னும் சப்தத்துடன் மேற்கொள்ள வேண்டும். அதாவது பாத்தீங்கன்னாக்கா முழுமை, பகவான் தான் முழுமையானவர். அவரை நினைத்து நாம வந்து இந்த செயல்களை செய்ய வேண்டும். அத்தகைய உன்னத செயல்களின் நோக்கம் பாத்தீங்கன்னாக்கா பௌதிக பந்தத்திலிருந்து விடுபடுவதாகும். நாம இந்த உலக வாழ்க்கையினுடைய பந்தத்திலிருந்து மோட்சம் அடையறதுக்கான மார்க்கம் வந்து கிடைக்கின்றது. எஸ். 26, 27 ரெண்டுமே வாசிச்சிருங்க. सद्भावे साधुभावे च सदित्येत प्रयुज्यते प्रशस्ते कर्मणि तथा सच्शब्दः पार्थयुज्यते यज्ञे तपसि दाने च स्थितिः सदिति चोच्यते कर्म चैव तदर्थीयं सदित्येवाभिधीयते. ஸோ பக்திமயமான யாகத்தின் நோக்கம் பாத்தீங்கன்னாக்கா பூரண உண்மையே இல்லைங்களா? நம்முடைய இலக்கு என்ன? பகவானை பற்றி தெரிந்து கொள்வதும் அவருடைய இடத்துக்கு செல்வதுதான். சோ எந்த ஒரு பக்திமயமான யாகம் கூட பாத்தீங்கன்னாக்கா நம்ம பகவானை அடைதல் என்பதுதான் நோக்கம். இது சத் என்னும் சொல்லினால் குறிப்பிடப்படுகின்றது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அத்தகைய யாகத்தை செய்பவரும் சத் எனப்படுகின்றனர். அவங்களையும் வந்து பாத்தீங்கன்னாக்கா உண்மை அப்படிங்கிறத வந்து நம்ம எடுத்துக்கிறோம் நம்ம. சோ மேலும் பரம புருஷரை திருப்திப்படுத்துவதற்காக செய்யப்படும் யாகம், தவம் மற்றும் தானம் எல்லா செயல்களும் சத் என்று அழைக்கப்படுகின்றன. அது உண்மை. ஏன்னா நம்மளால அது செய்யறாங்க, அந்த யாகமும் செய்யறாங்க, அவங்க தவங்களும் செய்யறாங்க, தானங்களும் கொடுக்குறாங்க. அது வந்து எல்லாமே வந்து நிச்சயமான உண்மை அப்படிங்கறத வந்து நாம அக்செப்ட் பண்ணிக்கிறோம். எஸ். 28 வாசிங்க. அஸ்ரத்தயா ஹுதம் தத்தம் தபஸ்தப்தம் கிருதம் ச யத் அசதத்யுச்யதே பார்த்த ந ச தத் ப்ரேத்ய நோ இஹ. ஸ்ரத்தையா, அதாவது பாத்தீங்கன்னா ஸ்ரத்தா என்பது நம்பிக்கை. சோ மீன்ஸ் நம்பிக்கையற்ற. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னாக்கா பரமனின் மீது, பகவான் மீது நம்பிக்கையற்று செய்யப்படும் எந்த விதமான யாகங்களும் தவங்களும் தானங்களும் பாத்தீங்கன்னாக்கா நிலையற்றவை, டெம்பரவரி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா என்னைக்குமே அது பெர்மனன்ட் கிடையாது. அது அசத் என்னும் அழைக்கப்படும். அது இந்த பிறவியிலே பாத்தீங்கன்னாக்கா நமக்கு இந்த பிறவியில் மாற்றம் கிடையாது, எந்த பிறவிலுமே அது பயனற்றவை அப்படின்ட்டு வந்து கிளியரா வந்து பகவான் வந்து சொல்லியிருக்கார். சோ இதோட இந்த முடிங்க. தத்சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்ஹாரே தத்ராத்ரய விபாக யோகோ நாம சப்ததசோऽध्यायः சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து. சர்வே ஜனே சுகினோ பவந்து. ததாஸ்து. ராதிகாமா, நீங்க ஸ்டோரி சொல்றீங்களா? இவங்க லலிதா நாராயணன் மாதாஜி இன்னைக்கு வரேன்னு சொன்னாலே, வந்திருக்காங்களா? அவங்க இருக்காங்கன்னு நினைக்கிறேன், பார்த்த மாதிரி. கை உயர்த்த சொல்லணும். கை உயர்த்துங்க மாதாஜி. லலிதா நாராயணன் மாதாஜி இருந்தாக்கா ஐ திங்க் கிட்ஸ் ப்ரோக்ராம் பத்தி சொல்லணும்னு வரணும்னு நாங்க மாதாஜி உங்களுக்கு நான் சொல்ல, நீங்க 7:30 வாங்க மாதாஜின்னு தான் சொல்லியிருந்தேன்.
ஓகே. இல்ல இல்ல கேட்டுன்றேன் உங்களோட லெக்சர் கேட்டுன்றேன் மாதாஜி. ஓ நோ ப்ராப்ளம். சரிங்க மாதாஜி. நீங்க ஸ்கிரீன் ஷேர் பண்ணுங்க. ஸ்கிரீன் ஷேர் பண்ணிட்டு பண்ணுங்க. உங்களுக்கு நாளைக்கு வந்து tomorrow class is early right? Yes 6:30 மா சொல்லிருக்கேன் நான். சொல்லிட்டீங்களா? ஓகே. 6:30 class. ஆமா நாளைக்கு பெரிய 1 minute. யா ஷேர் பண்ணட்டுமா மாதாஜி? எஸ் ஹரே ப்ளீஸ். கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. What are you sharing? polls இல்ல ஸ்டோரி சொல்லிட்டா? ஸ்டோரிமா ஸ்டோரி இல்ல அவங்க குழந்தைங்க ப்ரோக்ராம் வந்து இன்னைக்கு சொல்ல சொல்லி ஸ்லைட்ஸ் லாஸ்ட் டைம் வந்தேன் அந்த மாதிரி. Are you able to see? Okay. It's getting shared. Okay. Sorry. Go ahead, Hare. Yeah, I was just okay. இது for the devotees மாதாஜி நீங்களே எக்ஸ்பிளைன் பண்ணலாம். நோ ப்ராப்ளம். நீங்க சொல்லுங்க. நாட் an issue. கிளியரா தெரியுதா மாதாஜி? கண் ஃபுல்லா நல்லா தெரியறது. நீங்க சொல்லலாம். இது பண்ணணும். எல்லா டிவோட்டிஸும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. உங்க வீட்ல பிள்ளைகள் இருந்தாலும் இந்த ப்ரோக்ராம்ல நீங்க கலந்துக்க வைக்கலாம். அதுக்காக தான் லலிதா நாராயண் மாதாஜி இதை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு கிளம்பாதீங்க. ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க. எஸ் மாதாஜி நீங்க ப்ரொசீட் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ். ஐ எம் லலிதா நாராயணன். நான் வந்து கிட்ஸ்க்கு சொல்லி கொடுக்குறேன் தமிழ் இதுல பகவத்கீதா. we have 3 செஷன் இருக்கு தமிழ்ல. லைக் 6 மணிக்கு நான் சொல்லி கொடுக்குறேன். அண்ட் 4 மணிக்கு ஒரு செஷன் இருக்கு குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்குற ஒரு மாதாஜி. அண்ட் 7 மணிக்கு இருக்கு. ஸோ உங்க கிட்ஸ் எல்லாம் நீங்க அனுப்புங்க. நிறைய நன்னா சொல்லி கொடுக்குறா எல்லாரும். அண்ட் கண்டென்ட் லைக் குழந்தைகளுக்கு முதல்ல சொல்லி கொடுத்தா அவ சீக்கிரமா படிச்சுப்பா. நம்ம இந்த ஏஜ்ல படிக்கிறத விட அவ ஈஸியா படிச்சுடுவான். ஸோ இதுல என்னன்னாக்கா இந்த ஸ்கூல் வந்து எங்க ஸ்ரீ ராதா கோவிந்தா டெம்பிள் வந்து நாங்க இஸ்கான் மங்களூர்ல இருக்கு. ஸோ நாங்க தான் இதெல்லாம் ஆர்கனைஸ் பண்றோம். இதுல யாரு இந்த நிறுவனம் எல்லாம் பண்றாங்கன்னாக்கா நான் அடுத்த ஸ்லைட்ல போட்டிருக்கு. அவர் ஃபவுண்டர் ஆச்சாரியா, அவரோட பேரு போட்டிருக்கு ஆச்சாரியா பக்தி வேதாந்த சுவாமி. இவர் வந்து இவரோட மகாராஜ், இவரோட குரு ஜெயபதாகா சுவாமி. ஹிஸ் ஹோலினஸ் ஜெயபதாகா சுவாமி. இவர் தான் நம்ம மங்களூரோட இன்சார்ஜ். இவர் வந்து நேத்து வந்திருந்தார் நம்ம பிரபுஜி. நேத்துக்கு வந்திருந்தாரு. அப்ப இவர் தான் இதெல்லாம் எடுத்து நடத்துறாரு. நாங்கெல்லாம் சேவை பண்ணிட்டு இருக்கோம் ஆஸ் டீச்சர்ஸ். நாங்களாம் உங்களை மாதிரி பக்தாஸ் தான். சும்மா கொஞ்சம் டைம் எடுத்துட்டு we are all able to நான் கொஞ்சம் டீச் பண்றோம் அவ்வளவுதான். what we request is குழந்தைகளுக்கு நீங்க வந்து அனுப்பிட்டோம்னாக்கா அவள் இந்த ஏஜ்லயே படிச்சதுன்னா ரொம்ப ஈஸியா படிச்சுப்பா. they will be ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அவங்களுக்கும் கொஞ்சம் வந்து இப்பவே நல்ல பாதை அவங்களுக்கு வழி கொடுத்து விட்டோம்னாக்கா they will pick up fast. நம்ம எல்லாம் ஒரு ஏஜுக்கு அப்புறம் தான் வந்திருக்கோம். இப்போ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்கு. அதனால யூ ஷுட் மேக் யூஸ் ஆஃப் இட். இதுல என்னன்னாக்கா பகவத்கீதா தான் சொல்லி கொடுக்க போறோம். ஏஜ் குரூப் வந்து 6 to 10 years. இப்ப நிறைய பேர் சேர்ந்துட்டானாக்கா ஏஜ் வைஸா நாங்க பிரிக்கிறோம், எல்லாம் பண்றோம். 6 to 10 years ஒரு குரூப்பா இருக்கும். இப்போ அவங்களோட ஸ்லைட்ஸ் எல்லாம் டிஃப்ரெண்டா இருக்கும். அவங்களுக்கு புரியற போல எல்லாம் சொல்லி கொடுப்பா. அப்புறம் 11 to 15 கொஞ்சம் டிஃப்ரெண்டா அவங்க சொல்லி கொடுப்பா. எதுவும் பகவத்கீதா தான். ஆத்மா இதெல்லாம் சொன்னா குழந்தைகளுக்கு புரியற போல அந்த ஏஜ் குரூப் வைஸ் நாங்க சொல்லி கொடுக்குறோம். அப்புறம் ஸ்லோகா ரெசிடேஷன் இருக்கு. வி ட்ரெயின் தட். ஈவன் நார்மல் 18 days கோர்ஸ்லயே ஸ்லோகா ரெசிடேஷன் நாங்க ட்ரெயின் பண்றோம். அண்ட் ஏகாதசி வந்ததுனாக்கா அவளுக்கு செப்பரேட்டா பெரியவாளுக்கு எல்லாம் இருக்கிற போல அவ வந்து ஸ்லோகா ரிசைட் பண்ண ஆரம்பிச்சிருக்கா. ரொம்ப நன்னா சொல்றா. பெரியவாளை விட இவ தான் ரொம்ப சூப்பர்வா பண்றா. அப்புறம் இது 18 days கோர்ஸ் தான். இது வந்து இதே மாதிரி தான் உங்களோட இந்த கோர்ஸ் மாதிரி தான். இட் இஸ் அ ஃப்ரீ கோர்ஸ். தெர் இஸ் நோ ஃபீஸ் அட் ஆல். உங்களுக்கு சர்டிபிகேட் ஃப்ரீயா கிடைக்கும். இன்ட்ராக்ஷன் குழந்தைகளோட என்னன்னாக்கா இன்ட்ராக்ஷன் செஷனா இருக்கும். எல்லாம் ஆன்லைன்ல வந்து வீடியோ எல்லாம் ஆன் வச்சுட்டு மாதாஜி எல்லாம் கொஸ்டின் கேட்பா. அவளுக்கு ஆன்சர் பண்ணதுக்கு எங்களுக்கே ரொம்ப ஹாப்பியா இருக்கும். அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். ஆக்டிவிட்டி எல்லாம் கொடுப்போம். நிறைய கிராஃப்ட் ஒர்க் அது இது கொடுத்தா அவங்க கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஸ்டோரி டெல்லிங் பகவான் பத்தி உள்ள ஸ்டோரி. அப்புறம் குவிஸ் நீங்க குவிஸ் எழுதுற போல அவளுக்கு ஒரு சின்ன ரொம்ப சிம்பிளா இருக்கும். டெய்லி குவிஸ் இருக்கும். அது எழுதி முடிச்சாச்சுன்னா இமிடியேட்டா 18th டேல அவங்களுக்கு சர்டிபிகேட்டும் வந்துடும். ஸோ இட் வில் பி வெரி இன்ட்ரெஸ்டிங். அப்புறம் வந்து நிறைய லாங்குவேஜஸ் சொல்லிக் கொடுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து ஜாயின் பண்றான். குழந்தைகள் நம்ம பெரியவாளை விட குழந்தைகள் தான் நிறைய இப்போ இன்ட்ரெஸ்ட். ஏன்னா பெரியவானாக்கா நம்ம பேரண்ட்ஸ் நம்ம வந்து அவ மோட்டிவேட் பண்ணாக்கா அவளும் ஜாயின் பண்றா. அப்போ ஈவன் இங்கிலீஷ், ஹிந்தி, கன்னடா, தமிழ், தெலுங்கு, மலையாளம், துளு, பெங்காலி, இப்போ 2-3 மாசமா ஒரியா, மராட்டி, குஜராத்தி கூட ஆரம்பிச்சிருக்கா. ஏன்னா நிறைய நுக்கன் கார்னர்ல இருந்து சொல்றேன் எங்களுக்கு படிக்கணும்னு. அப்ப டீச்சர் யாராவது கண்டுபிடிச்சு நாங்க டீச்சர்ஸ் எல்லாம் ரெடி தான், ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சேரறா. ஸோ வி வாண்ட் மோர் பீப்புள். நீங்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் அவேர்னஸ் வச்சு இன்னும் உங்களுக்கு தெரிஞ்சவா உங்க ஆத்துல உள்ள குழந்தைகள் எல்லாம் அனுப்புங்கோ. டைமிங் உங்களுக்கு சூட்டபிளா இருக்கிற டைமிங் இருக்கு. 6 AM காத்தால. ஏன்னா அப்புறம் ஸ்கூல் கிளாஸஸ் எல்லாம் இருந்ததுன்னா காத்தால எழுப்பி அது ஒரு பழக்கமும் ஆயிடும். காத்தால கிளாஸஸ் இருக்கு. அப்புறம் 4 PM இருக்கு, 5 PM, 7 PM, 9 PM. இப்போ அவள் ஸ்கூலோட கிளாஸஸ்ல மர்ஜ் ஆகாது. அதனால அவளுக்கு அந்த கஷ்டம் வராது. அப்புறம் செப்பரேட் பேட்சஸ் தான். இப்போ முன்னாடி சொன்னப்பல 16 to 26 கூட ஒரு செப்பரேட் பேட்ச் வச்சிருக்கா. யூத் பேட்ச்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருக்கா. ஸோ அவளுக்கும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் அப்படின்னு.
அப்புறம் நிறைய இந்த மாதிரி இது இன்டராக்டிவ் செஷன்லாம் இருக்கும். நிறைய ஜூம்ல தான் நம்ம மாதாஜி சொல்லி கொடுத்தாங்க. டாக்டர் ஐஸ்வர்யா எல்லாம் படிச்சவங்க தான், டீச்சர்ஸே ரொம்ப நல்லா படிச்சவங்க. இப்போ தர்மேஸ்வரி மாதாஜி எல்லாம் சொல்லல, இப்ப நானாயிட்டு சொன்னா உங்களுக்கு எல்லாம் பெருமையா தோணும். ரொம்ப ஹைலி குவாலிஃபைட் அசிஸ்டன்ட் ராதிகா மாதாஜி இருக்காங்க, அவங்களும் ஹைலி குவாலிஃபைட், எல்லாம் அவங்கவுங்க தொழிலையும் பண்ணிட்டு தேர் ஆல் டூயிங் அ வண்டர்ஃபுல் ஜாப். டாக்டர் பிரேமா மாதாஜி இருக்காங்க, உங்களுக்கு தெரியும் எல்லாருக்கும். So we are all are highly qualified and they are doing just a social service பண்றாங்க. இதோட குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்கறவாலும் நல்ல highly qualified டீச்சர்ஸ் தான். அப்புறம் அவ என்னெல்லாம் ஆர்ட் ஒர்க் பண்ணிருக்கான்னு இதெல்லாம் சும்மா காட்டியிருக்கோம் நான் உங்களுக்கு. ஏன்னா உங்க ஆத்துல குழந்தைகள் எல்லாம் கூட நல்லா டிராயிங் எல்லாம் பண்ணா we will just put it on the board. அப்போ people will appreciate. எங்களோட இந்த இது இருக்கு, இதுல எல்லாம் கூட நாங்க குரூப்ல எல்லாம் கூட போட்டுருவோம். This is also the same thing. குழந்தைகள் எல்லாம் வரைஞ்சது இன்னும் நிறைய இருக்கு, எல்லாமா போட்டுன்னா அப்புறம் 1 hour மேல போயிடும். அதனால நாங்க கட் ஷார்ட் பண்ணிருக்கோம். அப்புறம் அவளுக்கு அசைன்மெண்ட் எல்லாம் கொடுத்தோம்னா எழுதுவா, அழகா கலர் கலரா எல்லாம் எழுதினா அதையும் நாங்க வழியில இதில் போர்ட்ரே பண்ணி காட்டுவோம். அண்ட் திஸ் இஸ் சண்டே ஸ்கூலும் ஒன்னு இருக்கு. அண்ட் திஸ் இஸ் அபவுட் 18 days கிளாஸ் சொல்றேன்னா இது கீதா ஸ்லோகா சாண்டிங், அது ஏகாதசிக்கு இப்போ ஆரம்பிச்சிருக்கோம் இல்லையா, அதுவும் அவன் குழந்தைகள் ரொம்ப நல்லா படிக்கிறான். ஸோ யூ ட்ரை யுவர் பெஸ்ட். உங்க இது ஜன்மாஷ்டமி போச்சு, அப்போ அந்த காம்படிஷன் வச்சிருந்தோம், அதுக்கெல்லாம் பிரைஸ் கிடைச்சி எல்லா குழந்தைகளும் பயங்கர ஹாப்பி. ஒண்ணு பிரைஸ் கிடைக்கலையா, எல்லாம் சர்டிபிகேட் கிடைச்சு கொடுத்து. ஸோ தேர் ஆல் வெரி ஹாப்பி. அப்புறம் இது ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் வச்சிருந்தோம், அதுல கூட எல்லாரும் பங்கிட்டு இருந்தா. இதை விட நிறைய பேர் இருக்கா, ஆனா எல்லாரோட போட்டோ போட முடியல எங்களுக்கு. அப்புறம் எங்களோட சண்டே ஸ்கூல் ராதா கோவிந்தா சண்டே ஸ்கூல்னு வச்சிருக்கோம். அது ஒன்லி ஒன்ஸ் இன் அ டே, ஒன்ஸ் இன் அ வீக், ஒன்லி ஆன் சண்டே 1 hour இருக்கும், 2 to 3. ஒருத்தருக்கு ஒரு டைமிங் இருக்கு. ஏன்னா எல்லா லாங்குவேஜஸோடும் பண்ணணும் இல்லையா. நம்ம தமிழ்ல இட் இஸ் 2 to 3. ஆனா தமிழ்னா ரொம்ப அப்படி சுத்தமா தமிழ்ல அவளுக்கு புரியறா தமிழும் இருக்கும், கொஞ்சம் இங்கிலீஷும் சொல்லுவோம், அவளுக்கு புரியறா போல சொல்லிக் கொடுப்போம். பகவத்கீதான்னு இருக்காது, எல்லா ஸ்டோரியும் சொல்லிக் கொடுப்போம். அதுலயே ஆர்ட் கிராஃப்ட் எல்லாம் இருக்கும். இதுக்கெல்லாம் ஒன்னும் ஃபீஸே கிடையாது. ஆனா பேசிக்கலா என்ன சொல்றேன்னா ஒரு ஃபீஸே கிடையாது. ஜஸ்ட் 1 hour ஒரு குழந்தைகளுக்கு அந்த டைம் கொடுத்தோம்னாக்கா எல்லாம் நம்ம குழந்தைகள் கையில எல்லாம் மொபைல் தான் இருக்கு. அதுல இருந்து வெளியில எப்படி நமக்கு தவிக்கிறோம், எப்படி அதையும் கொண்டு வருது. வெளியிலே போக முடியாது, கோவிட் இருக்கு, விளையாட முடியாது. சோ இந்த மாதிரி ஒரு ஆக்டிவிட்டி கொடுங்க, அவன் பாட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா பண்ணிட்டு இருப்பான். அண்ட் பக்தி மார்க்கத்துல இருக்கிறதுனால இட் இஸ் வெரி குட் thing what Prabhuji has done it. And இது advantage of it. Please take advantage of these sessions and please register your children in new batch. இப்போ எங்களோட புது பேட்ச் இது 18th பேட்ச். எங்களோட நாங்க போன வருஷத்துல இருந்து ஆரம்பிச்சோம். எப்போ கோவிட் ஆரம்பிச்சதோ அப்போ இது ஒரு நியூ கன்செப்ட் ஆரம்பிச்சு நிறைய பசங்க எல்லாம் படிச்சாச்சு. இன்னும் உங்க குழந்தைகளும் நிறைய படிக்கணும்னு எங்களுக்கு ஆசை. அதனால உங்களுக்கு இதை சொல்றேன். எல்லா லாங்குவேஜஸ்லையும் சொல்லிக்கிறோம். உங்களுக்கு என்ன லாங்குவேஜ் வேணுமோ we are ready to cater to that. இதை தவிர அந்த 11 languages தவிர உங்களுக்கு ஏதாவது லாங்குவேஜ் வேணுமா நீங்க சொன்னா போதும். டீச்சர்ஸ் ஆர் ரெடி, they are ready to come and give lectures. ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா. அதோட இது ப்ரே பண்ணிட்டு நான் முடிச்சுடுறேன். ஹரே தேங்க்யூ மாதாஜி, தேங்க்யூ வெரி மச். நீங்க எல்லாம் கூட உங்களுடைய பிள்ளைகளையே இந்த கோர்ஸ்ல ஜாயின் பண்ணி அவங்களுக்கும் இந்த பகவத்கீதை சின்ன வயசுலயே ஒரு அந்த நாலேஜ் நம்ம பதிய வச்சிட்டோம்னாக்கா it will be helping them a lot actually. Thank you Mataji. Sure. Thank you so much. Yes, yeah. Radhika Mataji, Radhika ma. லலிதா நாராயண் மாதாஜி இந்த Hare Krishna ma'am, just 1 second ma'am. Sure. போட்டுட்டாக்க நாங்க எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணிடலாம். இந்த அட்வர்டைஸ்மென்ட் மாதிரி இருக்கும். எஸ், இந்த PDF வேணா நீங்க இந்த இவங்க நம்ம ஸ்ரீநிதி மாதாஜி கொடுங்க மாதாஜி. she will be able to share it. Hare Krishna. Yes. So நான் தெரியலையே. Okay. Oh, you are muted. Yes. Yes ma'am. So இன்னைக்கு நம்ம பார்க்க போற மூவி, அதாவது ஸ்டோரி நாரதரோட ஸ்டோரி. நம்ம எல்லாருக்குமே நாரதர் தெரியும். ஜஸ்ட் அந்த பார்ட் ஆஃப் நாரதர் தான் தெரியும். அவர் என்ன ஆனாரு, ஏன் இப்படி வந்தாரு, அவர் யாரு என்ற 3 லெவல் ஆஃப் ஸ்டோரிஸ் நான் உங்களுக்கு சொல்றேன், ஸ்கிரீனும் ஷேர் பண்றேன். அதுக்கு முன்னாடி நாரதர் என்றவர் ஃபர்ஸ்ட் ஜென்மம், 2 ஜென்மம், 3 ஜென்மம் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஜென்மத்துல அவர் ஃபர்ஸ்ட் இருந்தது கந்தர்வா அப்படின்னு. கந்தர்வான்னா அந்த தேவர்களுக்கெல்லாம் பாட்டு பாடுற ஒரு டெமிகாடா. அவர் என்ன பண்றாருன்னா எப்பவுமே விஷ்ணு மேலதான் பாடணும். ஆனா அவர் அந்த அழகான ஊர்வசி அவங்க எல்லாம் இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி ஒருத்தங்களை பார்த்து ஒரு க்ஷணம் அந்த பாட்டு அதுக்கு பாடுறதுக்கு அவர் ஒரு பெரிய சின்ன மிஸ்டேக் என்ன பண்றாருன்னா அவர் அந்த அவங்க மேல பாட ஆரம்பிச்சுட்டாரு. சரியா? சோ அவர் அதுல பாடினதால அவரோட டோட்டல் இதுவே மாறிடுது. 1 செகண்ட். ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ். சோ அதனால நாரதரோட 3 ஜெனரேஷன்ல ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் கந்தர்வாவா இருந்தாலும் அவர் அந்த பெண்ணை பத்தி ஒரு க்ஷணம் பாடினதால அவரோட சாபத்தினால அவர் என்ன பறக்கிறாருன்னா பூமியில
ரெண்டாவது ஜென்மம் அவர் எடுக்கிறார். சோ ரெண்டாவது ஜென்மத்துல அவர் என்னவா பிறக்கிறாருன்னா, அவரு ரெண்டாவது ஜென்மத்துல ஒரு ஏழையான ஒரு லேடி, அதாவது வீட்டு வேலை செய்யற ஒரு லேடிக்கு பிறக்கிறாரு. அவர் சின்ன வயதுலயே அப்பாவும் தொலைஞ்சு அவர் இறந்து இருப்பாரு. அதனால இவர் அப்பாவே இல்லை. அதனால என்ன ஆகுதுன்னா, அவங்க அம்மா வேலை பண்றச்சே எவ்ரி இயர் சத்துர்மாசம், இப்ப கூட சத்துர்மாசம் ஓடிட்டு இருக்கு இல்லையா, சத்துர்மாசம் 4 மாசம் இந்த முனிவர்கள் எல்லாம் எப்பவுமே சன்னியாசிகள் ஒரே இடத்துல இருந்து இன்னொரு இடம் போவாங்க இல்லையா, இவங்க அந்த மாதிரி போக மாட்டாங்க. ஒரு 4 மாசம் ஒரு இடத்துல தங்கிடுவாங்க. அந்த மாதிரி இந்த பர்டிகுலர் சன்னியாசிஸ் சில சன்னியாசிகள் இவர் வீட்டுல தங்கிடுறாங்க. அப்போ என்னன்னா, அவங்க அம்மா இவங்களை பாத்துக்கிறதுக்கோசரம் பணிவிடை எல்லாம் செய்யறாங்க. எல்லாமே நல்லா பாத்துக்கிட்டு கவனிச்சுட்டு பண்றச்சு இவரும் பணிவிடை செய்யறாரு. இவருக்கு வயசு 5. சோ இவர் என்ன பணிவிடை செஞ்சிருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும், ஒரு டம்ளர்ல தண்ணி கொடுக்கறது, அந்த மாதிரி சின்னதா செய்யறாரு. ஆனா என்ன பண்ணுவாருன்னா, இவங்க ஈவினிங் அந்த சத்சங், இப்போ நீங்க எல்லாம் உட்காந்து நான் கதை சொல்ற மாதிரி அவங்க நிறைய கதை கிருஷ்ணரை பத்தி சொல்றச்சே இவர் அந்த கதைகள் எல்லாம் கேட்டுட்டு அப்புறம் அவங்க பர்மிஷனோட அவங்க சாப்பிட்டு விட்டதை இவர் சாப்பிடுவாரு. அதனாலதான் சத் சங்கம் டிவோட்டி அசோசியேஷனும் அவ்வளவு இம்பார்ட்டன்ட் சொல்ற ரீசன் இதுதான். அவர் அந்த டிவோட்டி அசோசியேஷன் இருக்கிறதால அவர் டோட்டலா அவர் ஒரு டிவோட்டியாவே ஆயிடுறாரு. சோ அவங்க 4 மாசம் அப்புறம் போன அப்புறம் அவங்க அம்மா ஒரு வீட்டுக்கு போயிட்டு அந்த வீட்டுல அந்த வேலை செய்யறச்சே பாம்பு அடிச்சுட்டு அவர் இறந்துடுறாருங்க அவங்க அம்மா. அப்போ அந்த நாரதர் ஒரு க்ஷணமும் வருத்தப்படாம அவர் உடனே விஷ்ணுவை பார்க்கணும்னு சொல்லிட்டு அவரோட ஜேர்னியை கிளம்பி போயிடுறாரு. சோ அவர் அந்த ஜேர்னி கிளம்பி போயிட்டு இருக்கிறச்சே என்ன ஆகுதுன்னா, அவர் அதாவது மரம் செடி நிறைய பிரச்சனைகள் வந்தாலும் அவர் பாட்டுக்கு கிளம்பி போயிட்டே இருக்காரு. இதுதான் நம்ம பார்த்தோம். அண்ட் ஒரே ஒரு பாயிண்ட், நாரதான்னு அர்த்தம் என்னன்னா, நாரா அப்படின்னா விஸ்டம், தானா கிவர். அதனால எல்லாருக்குமே ஞானம் கொடுக்குறவரு. ஏன் அந்த மாதிரி ஆகுது நீங்க பார்த்திருப்பீங்க, வியாசதேவருக்கும் நாரதர் தான் அவர் கொடுத்தாரு திருஷ்டி. என்னன்னா, வியாசர் சொன்னாரு, என்ன எழுதினாலும் எனக்கு சந்தோஷம் இல்லை, மகாபாரதமே எழுதினாலும் எனக்கு சந்தோஷம் இல்லையே அப்படின்னு கேட்டதுக்கு, நாரதர் மகாபாரதம் எல்லாமே கிருஷ்ணர் பத்தி இருந்தா கூட போக்கஸ் ரொம்ப பாலிடிக்ஸ் தான் இருந்துச்சு, கிருஷ்ணர் சென்டர்ல இல்லை. அதனால நீங்க பாகவதம் எழுதுங்க, அதுல போக்கஸ் சென்டர்ல கிருஷ்ணர் ஆவாரு, அப்போ உங்களுக்கு சந்தோஷம் வரும் அப்படின்னு சொன்னாரு. சோ அதனால வியாசருக்கும் வழி காட்டினாரு. பிரஹ்லாத் கர்ப்பத்துல வயிற்றுல இருக்கிறச்சேயே அவங்க அம்மாக்கு அவர் கதை சொல்றச்சே அவர் நாரதர் அவருக்கு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் ஆயிட்டு பிரஹ்லாதார ஒரு மிகப்பெரிய டிவோட்டி ஆறாரு. துருவாவை அவங்க அப்பா திட்டிட்டு அவங்களோட அம்மா, அதாவது நாட் சொந்த அம்மா, ஸ்டெப் மதர் இருக்காங்க இல்லையா, அவங்க நீ மடியிலயோ ஸ்தானம், உனக்கு அப்பா மடி ஸ்தானம் இல்லை, அந்த இடத்தையோ ராஜாங்கத்துக்கும் உனக்கு ஸ்தானம் இல்லைன்னு சொன்ன உடனே துருவா மனசு வருத்தப்பட்டு விஷ்ணு கிட்ட எனக்கு அப்பா விட பிரம்மாவை விட பெரிய லோகம் வேணும்னு கேட்கறதுக்கு அவர் ஜேர்னி ஸ்டார்ட் பண்றாரு. அப்பவும் நீ ரொம்ப சின்ன பையன், இந்த தவங்கள் பண்றது உங்களால முடியாது அப்படின்னு சொன்னதும் நாரதர். அதுலயும் ரொம்ப முக்கியமானது என்னன்னா, பண்ணியே ஆகினு அவர் பொறுமையா அட்வைஸ் பண்ணிட்டு, நீ பண்ணணும்னா ஓம் நமோ பகவதே வாசுதேவாய என்ற ஸ்லோகத்துல நீ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்லோகத்தை கொடுத்ததும் நாரதர். இது மிகப்பெரிய நாரதரோட இது. அதனால எங்க பிரச்சனைனாலும் அவர் இருப்பாரு. அதே மாதிரி நிறைய இடங்கள் இருக்கு, நம்ம அதை சொல்லிட்டு இருந்தோம்னா இன்னைக்கு ஃபுல்லா அதே தான் சொல்லுவோம். சோ இதுதான் சொன்னேன், ஃபர்ஸ்ட் டைம் அவர் கந்தர்வாவா பிறந்தாரு, அடுத்த தடவை ஏழையான பேரண்ட்ஸ்க்கு பிறக்கிறாரு. அதுக்கப்புறம் இவர் அவர் போறாரு இல்லையா, அவங்க அம்மா இறந்தப்புறம் ஃபாரஸ்ட்க்கு. அப்போ நாரதர் அவர் விஷ்ணு வராரு, அஸ்ரீதி கேக்குது. கேட்டுட்டு இந்த இவ்வளவு சீக்கிரம் நீ வர முடியாது, நீ இப்போ புரிஞ்சிக்கணும் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரை அட்வைஸ் பண்ணி போறாரு. 3வது ஜென்மம் பிரம்மாவோட பையனா பிறக்கிறாரு. அதுதான் அங்க நம்மளோட கோலோக பிருந்தாவன். ஆனா அவர் ஒரு இடத்துல இருக்க மாட்டாரு, ஒரு இடமா போவாரு. இப்போ அவர் போற இடத்துல அவர் தெரிஞ்சுக்க விரும்புறாரு யார் கிருஷ்ணரோட மிகப்பெரிய பக்தர் அப்படின்னு. சோ ஃபர்ஸ்ட் இவரை பாக்குறாரு, இவர் எல்லாத்தையும் விட்ட ஒரு முனிவர், அவர்தான் இன்னொருத்தர் ராஜா இந்த மாதிரி மிகப்பெரிய கோயில் கட்டியிருக்காரு, இவர்தான் பக்தர் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்புறமா போயிட்டே இருக்காரு. இந்திரர் விஷ்ணுவை, அதாவது கிருஷ்ணருக்கு வாமன அவதாரத்துல இந்திரர் பெரிய மகன், வாமனர் அவரோட தம்பி. சோ அப்படி இருக்கிற அவரா அப்படின்னு நினைக்கிறாரு, அவராவா இருக்கும் அப்படின்னு. இல்ல அடுத்த, அதாவது 3வது ஜென்மத்துல சொன்னேன் இல்லையா, பிரம்மா முக பிரம்மன், 4 முகம் இருக்கிறதால இவராதான் இருக்கணும், ஏன்னா பிரம்ம சமிதா எல்லாம் எழுதினாரே, இவராதான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்புறமா அந்த மாதிரி அவர் ஜேர்னி கண்டினியூ, அதாவது அந்த மொத்த யூனிவர்ஸ் அவர் சுத்தி வந்துட்டே இருக்காரு.
சிவாவை பாக்குறாரு, சிவாவை விட பெரிய டிவோட்டி இல்லவே இல்லையேன்னு. பிரஹ்லாத் பாக்குறாரு, ஐயோ இவ்ளோ குழந்தையா இருந்தாலும் இவ்ளோ டார்ச்சர் அப்பா பண்ணாலும் இவரை மிஞ்சின பக்தர் இருக்க முடியாது. அப்புறம் ஹனுமான் பாக்குறாரு, ஹனுமான் வந்து தியாசியா லெவல் சர்வைட்டர் அப்படின்ற ஸ்தானத்துல இருந்து அவர் வந்து பண்ணிட்டு இருக்காரு இல்லையா, அவரை மிஞ்சி ஒருத்தர் இருக்க முடியுமா அப்படின்னு நினைக்கிறாரு. நெக்ஸ்ட் பாண்டவர் மிஞ்சி ஒருத்தர் இருக்க சான்ஸே இல்ல. அதுல அர்ஜுனர் பீட் அடிக்கவும் முடியாது. அதனாலதான் கிருஷ்ணர் அவங்களோடயே இருந்தாங்க. பாண்டவர் நியாயமா இருக்காங்கன்றதாலையும் அவங்க சைட்ல நியாயம் இருக்கிறதாலையும் அவங்க வந்து அந்த மாதிரி பண்றாரு. நெக்ஸ்ட் வந்து உத்தவர் வந்து கிருஷ்ணரோட கசின். அவர் கிருஷ்ணர் மாதிரியே இருந்தாலும் கிருஷ்ணர் தவிர வேற வாயில எதுவுமே வராது. நெக்ஸ்ட் உக்ரசேனா. சோ இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறச்சே யார் பக்தர் அப்படின்னு நினைச்சு அவர் போயிட்டே இருக்காரு. இப்போ நீங்க யார் பக்தர் கண்டுபிடிச்சீங்கன்னா சாட் ஓப்பனா இருக்கு, நீங்க போடலாம் யார் மிகப்பெரிய பக்தர்னு. ஏன்னா கொஞ்சம் நாரதருக்கு நீங்களும் ஹெல்ப் பண்ணலாம் இல்லையா? போட்டுட்டீங்களா? வெரி குட். ஓகே, பிரைவேட் மெசேஜ் வேணாம், குரூப்லயே நீங்க போடலாம். ஓகே, தேங்க்ஸ் சிவா. ஆமா, சிவா தான் நம்பர் 1 ஃபர்ஸ்ட் பக்தர். தட் இஸ் ஆல்சோ ட்ரூ. சோ கடைசியில வந்து அவர் தேடிக்கிட்டே போயிட்டு இருக்காரு. தேடிக்கிட்டு போயிட்டு ஸ்ரீமத் பாகவதம் படிக்கிறாரு. அங்க நிறைய பக்தர்கள் கதைகள் இருக்கு, நீங்களும் படிங்க. அதுக்கப்புறம் நீங்க கன்க்ளூட் பண்ணலாம். ஆனா என்ன சொல்றாருன்னா, பக்தர் யாருன்னா ஹரே கிருஷ்ணா மாமந்திரம் சொல்ற ஒருத்தரும் மிகப்பெரிய பக்தர் அப்படின்னு அவர் கன்க்ளூட் பண்றாரு. இந்த லிஸ்ட்ல நம்மளும் வரத்துக்கு ஜஸ்ட் ஒரே ஒரு லைன் தான் இருக்கு. பம்பர் ஆஃபர் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி நம்மளோட பம்பர் ஆஃபர் மாமந்திரம் தான். அந்த மாமந்திரம் சொல்றத விடாம, இன்னைக்கு இது வரைக்கும் உங்களுக்கு ஆல்ரெடி ஸ்டார்டிங் ட்ரபிள் இருக்கும்ன்றதாலதான் நம்ம வந்து இந்த மாதிரி மாமந்திரம் கொஞ்சம் கொஞ்சம் சொல்ல பிராக்டிஸ் பண்ணோம். இதை விடவே விடாம தயவு செஞ்சு மாமந்திரத்தை கண்டினியூ பண்ணுங்க. இன்னைக்கு இல்ல நாளைக்கு இல்ல, லைஃப் லாங் கண்டினியூ பண்ணுங்க. ஏன்னா நம்மளோட லைஃப் லாங் இருக்க போறது கிருஷ்ணர் ஒண்டிதான். லைஃப் ஒண்டி இல்ல, லைஃப் யுகங்கள் தாண்டினாலும் அவர்தான் இருப்பாரு. அதனால அந்த மாமந்திரம விடவே விடாதீங்க, சரிங்களா? சோ அத சொல்லணும்னு தான் இருந்தேன். அண்ட் தேங்க்யூ சோ மச் டிவோட்டீஸ் அண்ட் ஹரே கிருஷ்ணா டு ஆல். தேங்க்யூமா. வேதத்தில் வகுக்கப்பட்டுள்ள கொள்கைகளை பின்பற்றாத ஒருவர் டேஷ் என்று அழைக்கப்படுகிறார். அசுரா, தேவர், நல்ல நபர், யோகி. ஒருவர் பெற்றுள்ள டேஷின் படி உயிருள்ளவர் ஒருவர் குறிப்பிட்ட நம்பிக்கை கொண்டவர் என்று கூறப்படுகின்றது. செல்வம், பயன்முறை, நிலை, புகழ். செய்யப்படும் தியாகம் டேஷ் செய்யப்படும் பொழுது உணர்ச்சி முறையில் இருக்கும் என்று அறியப்படுகின்றது. ஒரு கடமையாக, சில பொருள் நன்மைக்காக அல்லது பெருமைக்காக, வேதங்களை பொருட்படுத்தாமல் மேலே உள்ள அனைத்தும். உடலின் தவம் என்ன பொருட்களை கொண்டுள்ளது? வழக்கமான உடற்பயிற்சி, குளியல், யோகாசனங்கள் மற்றும் ஆரோக்கியமான உணவை உண்ணுதல், நெருப்பு தியாகங்கள் செய்தல், உயர்ந்த மனிதன், உயர்ந்த இறைவன். దిలీప్ ఒక్క నిమిషం ఉండుమా, కాల్ చేస్తాను. ఒక్క నిమిషం ఉండుమా. உயர்ந்த இறைவன், பிரம்மாக்கள், ஆன்மீக எஜமானர் மற்றும் மேலதிகாரிகளின் வழிபாடு, மேலே உள்ள அனைத்தும். ஓம் தத் சத் என்று என்னும் 3 சொற்கள் எதை குறிக்கின்றன? வேத மந்திரங்கள், திருமண சம்ஸ்காரா, முழுமையான உண்மை, நன்றி உணர்வு. மகரிஷி நாரதர் தன் முதல் பிரிவில் என்ன பிறப்பு எடுத்தார்? கந்தர்வன், மனிதன், அசுரன். மேலே கூறிய எதுவுமே கிடையாது. ஒரு குறிப்பிட்ட உள்ளவர்களில் மகரிஷி நாரதின் சீடர்கள் யார்? கீழே குறிப்பிட்டவர்களில். ஓகே, வியாசதேவர், துருவன், பிரகலாதன், மேற்கூறிய அனைவரும்.